ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஓம் கிருஷ்ணா. வந்திருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கடைசி நம்ம எந்த ஸ்லோகம் விட்டுருக்கோம்? நீங்க என்ன பண்ணிருந்தீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அதை சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. 35ல நினைக்கிறேன் பிரபுஜி. 35 இல்லைங்களா? 36ல இருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் பிரபுஜி. ஓகே மாதாஜி. ஓகே, பாவத்தை ஒரு முக்கியமான இடத்துல தான் வந்திருக்கிறோம். இந்த இதை முடிச்சுட்டு 2வது முடிச்சுக்கணும். சரி, யாத்திரா விஷயமா போனதுனால இன்னைக்கு கூட 18 மணி மீட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கிளாஸ் முடிச்சவனா மீட்டிங். சரிங்களா? சரி. இப்ப 36வது ஸ்லோகம். 36வது ஸ்லோகம் நம்ம இது வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படின்ற ஒரு சின்ன கண்ணோட்டம் அவங்க பார்த்துடலாம். பார்த்தா நம்ம கொஞ்சம் திருப்தியா இருக்கும் இல்லைங்களா? हरे कृष्णा प्रभुजी, प्रणाम। சங்கா பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, நம்ம இது வரைக்கும் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு இன்னொரு கண்ணோட்டம் பார்த்துட்டு ஆரம்பிக்கலாம். பகவத்கீதை உரைக்கப்பட்ட சூழ்நிலை ரொம்ப அழகாக அதை பற்றி படித்தோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா துரியோதனோட மனநிலை, திருதராஷ்டிரோட மனநிலை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? திருதராஷ்டிரோட மனநிலை சந்தேகம், பயம், பாரபட்சம் இருக்கு. துரியோதனோட மனநிலை தற்பெருமை, தற்பெருமையா பேசுறது, அதே மாதிரி நேர்மையாக சந்தேகப்படுறது. இந்த ஸ்தானத்துல நம்ம பார்த்தோம் இல்ல? அதே மாதிரி மங்களம் புரிஞ்சிய பகவான் கிருஷ்ணர் அந்த ஸ்தானத்துல இருந்து நம்ம என்ன பார்த்தோம்னா 12ல இருந்து 20வது பதம் வரைக்கும் பார்த்தோம். 12 இருந்து 20 அதுல வந்து பாண்டவர்களின் வெற்றிக்கான அறிகுறிகள், அதுல வந்து தெய்வீகமான தங்குகள், பகவான் கிருஷ்ணனை இழுத்து வச்சு உறுதிப்படுத்துகிறது. அர்ஜுனோட கொடிகள் வந்து அனுமான் இருக்கார், அதே மாதிரி லட்சுமி தாயார் இருக்கிறாங்க, அதுக்கு தேவை. அதுக்கப்புறம் அர்ஜுனுக்கு கொடுக்கப்பட்ட தேவை. இந்த 6 அம்சம் தான் நம்ம பார்த்தோம். இதுக்கு மேல நிறைய 24 விஷயங்கள் அது இருக்கு. நம்ம சிம்பிளா 6 தான் பார்த்தோம் இல்லைங்களா? 21ல இருந்து 27 வரைக்கும் பகவான் அவரது பக்தர்கள் நேசிக்கிறார். அந்த சாராம்சத்துல பாத்தீங்கன்னா பகவான் என்றுமே நலம் விரும்பி பகவான் பக்தர்களுக்கு சேவை செய்கிறார். இந்த 2 சாராம்சம் மூலமாக 21ல இருந்து 27வது பதம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். 28 வந்து 40, அதாவது இந்த 46வது பதம் வரைக்கும் 5 விதமான சாராம்சங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல இரக்கம், இன்பம் பத்தி பார்த்துட்டோம். இப்ப பாவ செயலை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த பாவ செயலை பத்தி ஏன் அந்த மாதிரி இந்த 5 விதமான செயலுக்காக ஒரு விசாரம் பார்த்தீங்கன்னா அதுக்கான அறிகுறிகள் பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தின் அறிகுறிகள் இருக்கு. துன்பத்தினால, அதாவது துன்ப வகைகள், அர்ஜுனோட போரிட வேண்டாம் தீர்மானிக்கிறான். அந்த சாராம்சம் இருக்கு. அவருடைய பற்றுனால, அதிகமான பற்றுகள், மோக பற்று இருந்ததுனால அவர் என்ன பண்றாருன்னா இங்க பண்ற போயிட்டு இருக்காரு. அதனால 5 சாராம்சம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப 36வது மாதம் குடும்ப பாரம்பரியம், அதாவது பாவத்தைகள் பற்றி பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 36வது படிக்கிறீங்களா? படிக்கிற பிரபுஜி. படிங்க. पापमीश्वाश्रयेदस्मान् हत्वैतानतदायिनः तस्मान्नार्ह वयं हन्तुं धार्तराष्ट्रांश बान्धवान् स्वजनं हि कथं हत्वा शुकिनः स्याम माधव. हरे कृष्ण प्रभुजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொள்வதனால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே துரிவாசன் மகன்களையும் நண்பர்களையும் கொள்வதால் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? ரொம்ப அழகா வந்து அர்ஜுனன் வந்து சொல்றார்.
ஏன்னா அவரு பாவத்தை பற்றி சொல்றாரு. கரெக்ட் தான், அவர் சொல்றது ஒரு வகையில கரெக்ட் தான். நமக்கு என்ன சாராம்சம் அதுல இருந்து நம்ம எடுக்க போறோம், இந்த பாவத்தையில நம்ம என்ன எடுத்துக்க போறோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்ப அதற்கு முன்னாடி இந்த 37, 38 அந்த படமும் படிச்சிடலாம். படிச்சுட்டு இந்த சாராம்சம் ரொம்ப நம்ம விரிவா பார்க்கலாம். ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன் அந்த மாதிரி அந்த பாவச்செயலை பத்தி சொல்றாரு அப்படின்றத நம்ம பார்ப்போம். 37, 38 இந்த படமும் படிச்சிருக்கணும். हरे कृष्ण प्रभु। यद्यप्येतेन पश्यन्ति लोकोपहदशेदशः कुलक्षयकृतं दोषं मित्रद्रोहेशपातहं कथं न ज्ञेयमस्माभिः पापादस्मन्निवर्तितुं कुलक्षयकृतं दोषं प्रपश्यत्वर्जनार्दनः। हरे कृष्ण प्रभु। हरे कृष्ण। நான் பேசுற சவுண்ட் கேக்குதுங்களா எல்லாருக்கும்? கம்மியா வச்சிருக்கிறேன். இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஜனாதனை பேராசிரியர் இதயத்தில் இருந்த மனிதர்கள் நண்பர்களுக்கும் துரோகம் செய்வதை குலநாசம் செய்வதையும் பாவம் என்று அறிவதில்லை. ஆனால் அவற்றை குற்றம் என்று அறிந்த நாம் ஏன் இந்த பாவ செயலில் ஈடுபட வேண்டும்? அர்ஜுனன் கேட்கிற கேள்வி பாருங்க. நம்ம ஏன் அந்த பாவ செயல் நம்ம செய்யணும் அப்படிங்கிற. ஆனா அதே 20:36 பாருங்க, அக்கிரமக்காரர்கள் சொல்றாரு, ஒத்துக்கிறாரு அவங்க அக்கிரமக்காரர்கள் தான், அதர்மவாதிகள் தான். ஆனா அவங்க சொல்றதா நமக்கு பாவம் தான் சேரும் அப்படின்ற. ஒரு உயிரை கொல்லக்கூடாது அப்படின்ற ஸ்தானத்துல அவர் சொல்றார். ஆனா அவர் கட்சி கடமையை மறந்துடுறார், தன்னுடைய கடமையை மறந்துடுறார், உண்மையான தர்மத்தை அவர் மறந்துடுறார். இது இல்லாம நண்பர்கள் இருக்காங்க, அதே மாதிரி உறவினரா இருக்கிறாங்க, அதனால நமக்கு அது சரியானது அல்ல அப்படின்றத பகவான் கிட்ட 36 சொல்றாரு. 37 பார்த்து 37, 38 இதுதான் சொல்றாரு அவர். இதனால என்னுடைய இதயம் பலவீனதான் போகும், இதுக்கு மேல போய் அது இருந்தா போயிட்டுதான் இருக்கும் அப்படின்றத சொல்றாரு. இது என்ன சாராம்சத்தில் நம்ம கொண்டு வரும் பாத்தீங்கன்னா, இதுல பந்தப்பட்டிருக்கனால, அதிகமான பந்தப்பட்டிருக்கனால நம்ம எந்த தர்மம் செய்யணும், எது அதர்மம், எது தர்மத்தை நம்ம கணிக்க முடியாது. இந்த பிரச்சனைகள் இருக்கும்போது, பற்று இருக்கும்போது அப்படிதான் பாகம். இதுக்கு முன்னாடி நம்ம 34, 35 அதுல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு 4 விதமான ஸ்டோரி மூலியமா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ஸ்டோரி மூலியமா. ஆனா நாம இப்ப பேசும்போது சாதாரணமா இருக்கும்போது நம்ம வேற மாதிரி பேசிக்கலாம், பேசிக்கலாம். ஆனா நமக்குன்னு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது பாத்தீங்கன்னா அப்போ அந்த நேரத்துல நமக்கு மனசு அலைபாய். இப்ப நம்ம பிள்ளை இந்த மாதிரி பண்ணும்போது போலீஸ்ல அரெஸ்ட் பண்ணிருந்தோமா, அரெஸ்ட் பண்ணோமா, இல்ல அரெஸ்ட் பண்ணிட்டா கூட பரவாயில்ல, சரி அவங்களுக்கு போய் ஜெயில இருந்து எடுக்கணும், ஏதாவது கோர்ட்ல போய் நல்லா அட்வொகேட்டை பார்க்கணும், நல்லா பணம் கொடுத்து அட்வொகேட்டை பார்த்து எப்படியாவது சட்டத்திற்கு வெளியே எடுக்கணும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்றது கொஞ்சம் இந்த திங்க் பண்ணுவோம் இல்லைங்களா. எல்லாருமே அதுதானே, ஏன்னு பார்த்தானே இல்லைங்களா. நம்ம ஆனா இந்த கிளாஸ் நடக்கும்போது வேணா சொல்லிக்கலாம், நாம அந்த மாதிரிலாம் இருக்கு, அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு. ஆனா உண்மையே சொல்ல போனா அந்த இடத்துல வேணாம். ஏன்னா நம்ம எல்லாமே பந்தப்பட்ட வாழ்க்கைதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம ஒத்துக்கணும் இதை, இல்ல இல்ல அப்படின்னு சொல்லி நம்ம தட்டி போக்கி போக முடியாது. ஆனா அது எப்படி போகணும் அப்படின்றதான் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் ஆன்மீகம், அதுதான் சனாதனமே. யதார்த்தமா நம்ம பேசணும். இந்த பௌதிகத்துல இருக்கிறோம், நம்ம பிள்ளையை தப்பு பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணிட்டு ஆகணும். ஆனா என்ன பண்ணும், அந்த தப்பு வராம வச்சு பார்த்துக்கணும். அதுதான் இப்போ அர்ஜுனன் ஏன் அதர்மம் அதிகமானதுனாலதான் என்ன பண்றான்னா சிந்திக்கிறான். இப்போ தர்மவாதிகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பக்குவத்துல மாட்டிப்பாங்க. இப்ப நம்ம எல்லாம் பகவானுக்கு பக்தி கொடுக்குறோம், கோவிலுக்கு எல்லாம் போறோம், நல்லபடியா சேவை பண்றோம், எல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். அதனால ஏதோ நமக்குன்னு ஒரு பிரச்சனை, குடும்பத்துல ஒரு பிரச்சனை, நம்ம சார்ந்து இருக்கணும் பிரச்சனை வரும்போது நம்ம கொஞ்சமா தடுமாற்றம் இருக்கும். அது தடுமாற்றம் தான் அர்ஜுனனுக்கு. அப்போ இந்த நம்ம சுற்றி இருக்கிற சமுதாயமே சரியானாதான் நமக்கு இந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகும். அதுக்கு நாம என்ன பண்ணணும், தனி மனித ஒழுக்கத்தோட நம்ம வாழணும். அடுத்தவங்களை பத்தி கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. கவலைப்படணும் இல்லை, அவங்க எப்படியா இருந்து போட்டோம், அவங்க தப்பா பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாவது பண்ணிட்டு போறாங்க, அதை பத்தி நம்ம கவலையே படக்கூடாது. மனைவியா இருந்தாலும், கணவனா இருந்தாலும், பிள்ளையா இருந்தாலும், பக்கத்து யாரா இருந்தாலும் கவலைப்படவே கூடாது. நாமும் கிளியரா இருக்கணும். தனி மனித ஒழுக்கம்னா என்னது, அது நாம ஒரு வீட்டுனாதான் தலைவன்,
அந்த அந்த உணர்வு இல்லாம பகவானுக்கு என்ன செய்யணும், சாஸ்திரம் என்ன சொல்றதோ அதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டா போதும். அப்ப என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, இந்த தலைமுறை நம்ம ஒழுக்கமா இருந்தோம்னா 4 தலைமுறை வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒழுக்கம் நல்லா வரும். கரெக்டா அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும். முன்னாடி எப்படி இருந்தோமோ இதுதான் பகவத்கீதை நம்ம சொல்லுது. அப்போ நல்லவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க வாழ முடியாத ஒரு சூழ்நிலை வருது. இப்ப அர்ஜுனன் உண்மையை சொல்ல போனா நல்லவன் தான், ஒரு நல்ல ஒரு தர்மவாதி தான், அவனை கொல்லக்கூடாதுன்னு ஒரு மனநிலை இருக்கு. ஏன் அந்த அதர்மம் அதிகமானது. அதர்மம் வரலன்னு தனி மனித ஒழுக்கத்தை இல்லைனால்தான் அந்த மாதிரி. அப்போ நம்ம குறைந்தபட்சம் சமுதாயத்தை நம்ம மேன்மைப்படுத்துறோம், நம்ம குடும்பத்தை மேன்மைப்படுத்துறோம் அப்படின்ற பேர்ல நம்ம அதர்மம் செய்யக்கூடாது. பௌதிகத்தை ரொம்ப அதிகமாக பற்று கூடாது. பற்று இல்லாம நாம தெளிவா நம்ம முன்படுத்தினா இந்த பிரச்சனை வராது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தா ஏன் அவன் இந்த மாதிரி விஷயங்கள் பார்ப்பாருன்னா, மாதவராகிய பகவான் இந்த 4 விதமான சாரத்தை பாருங்க. 6 வகையான அக்கிரமக்காரர்கள். தர்மசாஸ்திரம், அர்த்த சாஸ்திரம், பேராசையால் பாவத்து. இப்ப பாத்தீங்கன்னா பக்தி கொடுக்கும் போது இந்த இந்த செயல்பாடு எல்லாமே நமக்கு பக்குவம் அடைய முடியும். இப்ப அவன் 6 வகையான அக்கிரமக்காரர்கள் செஞ்சிருக்கிறான். யாரு? துரியோதனன். இதை பத்தி தனியா படிக்கும். இப்போ தர்மசாஸ்திரம்னு ஒண்ணு இருக்கு, அர்த்த சாஸ்திரம் இருக்கு, தர்மசாஸ்திரம் இருக்கு. தர்மசாஸ்திரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய என்ன நம்ம வர்ணத்துல இருக்கிறோம் அப்படின்னு மூல புரிஞ்சுக்கணும். நம்ம பிறப்பால் வர்ணம் நான் சொல்ல வரல, அதை சேர்த்தே பேசக்கூடாது. பிறப்பால் வர்ணம் நாம என்ன செயல்படுறோம் அதான் இம்பார்ட்டன்ட். அது நம்மளுடைய தர்மம், அது நம்மளுடைய வர்ணமாகுது. என்ன செயல்படுறோமோ அதான் நம்ம வர்ணம். அந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி அந்த தர்மத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும். இது தர்மசாஸ்திரம் இல்லைங்களா? அதாவது அர்த்த சாஸ்திரம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா இப்போ தத்துவங்கள் நமக்கு 6 விதமான தத்துவங்கள் இருக்கு. தத்துவங்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ பதஞ்சலி முனிவர் இருக்கார், ஏகப்பட்ட சொல்லலாம் தத்துவங்கள் இருக்கு. சாங்கிய தத்துவம் இருக்கு. இப்போ நம்ம வர்ணாசிர தர்ம தத்துவம் இருக்கு, நிறைய இருக்கு. அந்த மாதிரி 6 தத்துவம் இருக்கு. அந்த இடத்துல ஒண்ணு நம்ம ஒரு விளக்கம் இருக்கு. ஸோ அதுவும் பாத்தீங்கன்னா தர்மசாஸ்திரமும் பாத்தீங்கன்னா ரெண்டுமே கரெக்டா நம்ம செயல்படணும்னா தனி மனித ஒழுக்கத்தோட அடுத்த அத்தியாயத்துல 40, 42, 43 அதை பத்தி படிப்போம். 35 இருந்து அது வந்துடும். தனி மனித ஒழுக்கத்தோட அதான் அடுத்த அத்தியாயத்துல பகவான் சொல்ல போறாரு. இங்க அர்ஜுனன் கோடிட்டு காட்டுறான் இந்த மாதிரிலாம் இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்றது. அப்போ தர்மசாஸ்திரம்னா என்ன, நம்ம வர்ணம் என்ன, அந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கடமையை செய்யணும் அப்படின்றத கொண்டு வர்றாரு. இங்க நம்ம சில பிரபுபத ஆச்சாரி நம்ம கொண்டு வர்றாரு. அந்த தர்மசாஸ்திரத்தை அவன் மறந்துட்டான். ஏன் காரணம்? பற்று. அர்த்த சாஸ்திரமும் அவன் கொஸ்டின் மார்க்கணும். இதே மாதிரி ஏன் பாவ செயல் செய்யறாங்கன்னா சமுதாயம் கெட்டு போயிருக்கு, பேராசை. இப்ப அர்ஜுனுக்கு துரியோனுக்கு என்ன மாதிரி பேராசை, துர்கானுக்கு என்ன மாதிரி பேராசை. அந்த 99 பேரும் 100 பேருக்குலாம் ஒருத்த மட்டும்தான் இருந்தாலும் தன்னோட அண்ணனுக்காக போராடுறான், அவ்வளவுதான் சரிங்களா? ஆனா 99 பேருமே அதர்மவாதிகள் தான். அவனுக்கு பிள்ளை சகோதரர்கள் எல்லாருமே துரியோதனர். ஏன்? பேராசை தான். அந்த பேராசைனால அவன் பாவத்தை செய்யறான் இல்லைங்களா? இப்ப 6 விதமான அக்கிரமக்கான விஷம் கொடுப்பவர். ஏன் விஷம் கொடுத்தான்? எந்த வயசுல கொடுக்குறான்னு பாருங்க. சின்ன பிராயத்திலேயே அவங்க மாமா பேச்சு கேட்டுக்கிட்டு என்ன பண்றான், பீமனுக்கு விஷம் கொடுத்துறான் இல்லைங்களா? வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறாங்க. வீட்டுக்கு இவங்க நாளை ஒளி கொடுக்குறாங்க. அந்த அரக்க மாலையில போய் நெருப்பு வச்சு அவங்கள கொல்ல பாக்குறாங்க. இத்தனைக்கும் அவங்க தாய் இருக்கிறாங்க, குஞ்சு மகாராணியும் இருக்கிறாங்க. ஸோ அவங்க இருக்கும் போதே கொல்ற பக்குவத்துக்கு வந்துட்டான் துரியோதனன். அதே மாதிரி பயங்கர ஆயுதத்தால தாக்குறாங்க. 2-3 இடத்துல இந்த சம்பவம் நடக்குது. இந்த பயங்கர ரொம்ப மோசமான இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் இருக்கும்போது அந்த வெப்பனை போய் அங்க இது பண்றாங்க. அது 1. 3. 4வது செல்வத்தை கொள்ளடிப்பவர். அந்த நாடை சூதாடி அவங்களுடைய எல்லா விதமான ரொம்ப அழகான நகரத்தை உருவாக்கி கடைசியில பாத்தீங்கன்னா இங்க சூதாடி கடைசியில இந்த இடத்த பொறாமைனால்தான் எல்லாம் பொறாமை. கடைசியில சூதாடி கடைசியில எல்லா செல்வத்தையும் இவங்க கொள்ளடிச்சாங்க. இது 1. பிற நிலத்தை ஆக்கிரமிப்பார், அது பிற மனைவியை கடத்தி செல்வது. ஸோ இந்த 6 விதமான அக்கிரமக்காரியங்கள் துரியோதனன் பண்புகிறார். இதுல உயர்ந்த கொள்கைக்காக தாழ்ந்த கொள்கையை விட்டு கொடுக்கலாம்.
எது உயர்ந்தது எது தாழ்ந்தது என்பது சாஸ்திரம் வழிகாட்டும். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லைங்களா? சாஸ்திரம் வழிகாட்டும். நம்ம தெரிஞ்சு எதுவும் சொல்லிட்டு இருப்போம். நம்ம சொன்ன இன்னைக்கு கோயிலுக்கு போக வேணாப்பா, இன்னைக்கு நமக்கு வேலை இருக்கு. என்ன வேலை? முக்கியமான வேலை இருக்கு. நம்ம குடும்பத்துல வராங்க, யாரோ வராங்க பார்க்கணும் அப்படின்ற போது அவங்க வரவங்களே நம்ம தடுக்கவும் முடியாது. நம்ம பார்க்க வராங்க, ஏதோ உதவி கேட்க வராங்க, ஏதோ வராங்கன்னா அது நம்ம பார்க்க வரோம். அதை இன்னைக்கு வேணா கோவிலுக்கு, நாளைக்கு பார்த்துக்கலாம். தப்பு இல்லை, தப்பு இல்லை. அதுக்கும் பகவான் சொல்றாரு, சாஸ்திரம் மூலியமா சொல்றாரு, தப்பு இல்லை. அது முக்கியமான விஷயம் நம்ம அதை முடிச்சுட்டு நாம அடுத்த வேலையை பார்க்கறதுல தப்பு இல்லை அப்படின்ற. அதே இந்த ஏகாதேசி மற்றபடி இந்த விசேஷமான நாள்ல அது மேக்சிமம் அந்த மாதிரி இதுல தவிர்க்கணும். இப்ப சாதாரண மதிக்கும். அப்ப எது உயர்ந்து எழுத்தாங்க வந்து சாஸ்திரம் வழிகாட்டும். சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கோ அதை நாம கரெக்டா ஃபாலோ பண்ணணும். ஒண்ணும் இல்ல, ஏகாதேசி விரதம் இருக்கும். துவாதேசியில பாத்தீங்கன்னா அந்த விரதம் இருக்கிற நேரத்துல இவரு நம்மளுடைய துர்வாச முனிவர் இறந்தல் பண்ண மாதிரி இருக்கக்கூடாது. துர்வாச முனிவர் இறந்தல் பண்றாருங்களா, அந்த மாதிரி இறஞ்சல் எல்லாம் பண்ணக்கூடாது. அது அதர்மம் இல்லைங்களா? அப்போ எது உயர்ந்து எழுதுன்னு சாஸ்திரம் சொல்லுது. சாஸ்திரம் தான் நம்ம ஃபாலோ பண்ணோம். இப்ப சனாதன தர்மத்தை எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப 12வது அத்தியாயத்தை இதை பத்தி விரிவா படிச்சோம். 8ல இருந்து 12வது அத்தியாயம் வரைக்கும் ஸ்லோகம் வரைக்கும் ரொம்ப விரிவா படிச்சோம். முதல் ட்ரெஸ் மாத்து, தந்தி பண்ணு, அப்புறமா சாப்பிடலாம். நீ கொஞ்சம் மியூட் பண்ணீங்க மாதாஜி. எது உயர்ந்து எது தாழ்ந்து என்பது சாஸ்திரம் வழிகாட்டும். நாமளா ஒரு முடிவு பண்ணக்கூடாது. அது என்ன சாஸ்திரம் சொல்லுதோ அதை நாம கரெக்டா ஃபாலோ பண்ணணும். அதை இப்ப 39வது ஸ்லோகம், அதாவது குலம் நாசம் அடைதல் பத்தி சொல்ல வர்றாரு. அந்த பாவ செயலை பத்தி இது கண்டினியூட்டி தான். அது ஹரே கிருஷ்ண மாதாஜி 39வது. ஹரே கிருஷ்ண. குலக்ஷயே பிரணஷ்யந்தி குலதர்மாஹ சனாதனாஹ தர்மே நஷ்டே குலம் கிருதஸ்ன தர்மமே மேபி பவத்யுத. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இதுல பாத்தீங்கன்னா அதாவது குலம் அழிவடைந்தால் நித்தியமான குல தர்மம் கெடுகிறது. இதனால் வம்சத்தின் இருப்பவர்கள் அகர்மத்தில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்றார். யார அத்தியம் சொல்ல வர அவரு விளக்கம் கொடுக்கறத பாத்தீங்கன்னா, ஒரு வாரில் 2 சண்டை போட்டு இருக்காங்க. யுத்தத்துல 2 சைடு சேனல்லையும் இழப்பு இருக்கும், கண்டிப்பா இருக்கும். போர் வீரர் இறந்துதான் போவாங்க. யாராவது கண்டிப்பா இறந்தா ஆகும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு போர் வீரர் இறந்துட்டாருன்னா அந்த குடும்பத்தை வழி நடத்தக்கூடியவர் யாரு? தலைவர். அவர் இறந்துட்டாருன்னா அந்த குடும்பத்தை யார் தலைவர் தான்? ஒண்ணு. 2வது பாத்தீங்கன்னா, அந்த பித்தர்கள் கொடுக்குற தர்மத்தை பண்ணணும். அது அவருதான் தெரியும். அவர்தான். மனைவி பண்ண முடியாது இல்லைங்களா? மனைவி பண்ண முடியாது. அதனால தன் கணவர் இறந்துட்டார், அந்த வீட்டு தலைவர் இறந்துட்டாருன்னா அவர் தான் அந்த தர்மத்தை அவர் ஃபாலோ பண்ணணும். இப்ப அடுத்த தலைமுறைக்கு அந்த குல தர்மத்தை சொல்லிக் கொடுக்கறது யாருன்னா அவர் தான். இப்ப அவரே இறந்துட்டாருன்னா அது அப்ப அதை கெட்டு போயிடுதுங்களா? அந்த லிங்க் கட் ஆயிடும். சில வீட்டுங்கள்ல பார்த்தா ஒரு பொம்பளை மட்டும் தான் பிறந்து வைப்பாங்க. அந்த பொம்பளை பிள்ளைக்கு அவங்க என்ன செய்ய முடியுமோ அதுக்கு சாஸ்திரம் இருக்கு. அதுவும் சாஸ்திரம் சொல்லப்படும். சில பேர் ஒரே ஒரு பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கும், ஆண் குழந்தைய இருக்க மாட்டாங்க, பெண் குழந்தை மட்டும்தான் இருப்பாங்க. அதுக்கும் ஒரு சாஸ்திரம் வழிகாட்டுது. ஆண் குழந்தைக்கு தான் இங்க முக்கியத்துவம் கொடுக்குறது சாஸ்திரம், முக்கியத்துவம் கொடுக்குது. அதுல அந்த முக்கியத்துல கொடுக்கும்போது பண்ணா அப்ப அந்த ஆண் பிள்ளை இறந்துட்டாருன்னா அந்த தர்மத்தை யார் ஃபாலோ பண்ணுவா அப்படின்றது அர்ஜுனோட கொஸ்டின், பிரதானமான கொஸ்டின். இப்ப நம்ம வீட்டுல காது குத்துறாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு குழந்தை காது குத்துறாங்கன்னா தந்தையார் இல்லை, அதை விட்டுருங்க. தந்தையார் இறந்துட்டார், இந்த குழந்தை தந்தையார் இறந்துட்டார். அப்ப அந்த குழந்தைக்கு தந்தையார் இறந்துட்டாருன்னா அந்த தர்மத்தை அவர் யார் ஃபாலோ பண்ணுவா? இதை மனைவியோ இல்ல அந்த வீட்டுக்கு சம்பந்தப்பட்டவங்களோ உறவினரோ வச்சு பண்றாங்க. அப்போ அந்த சாஸ்திரம் சொல்லுது, சம்பிரதாயம் என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, முன்னோர்கள் சொல்லுவாங்க இந்த சாமிக்கு, இந்த குலதெய்வ சாமிக்கு இதை படையல் பண்ணணும், இதை செய்யணும், அதை செய்யணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா அந்த வீட்டு தலைவனுக்கு தான் தெரியும். முன்னோர்கள் இருப்பாங்க, ஒரு சில பேர் முன்னோர்கள் இருப்பாங்க. இருந்தாலும் அந்த குடும்பத்துக்குள்ள பிரதானமான தலைவர் இறந்துட்டாருன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரி நிறைய குடும்பங்கள்ல அது மாதிரி சொந்த பந்தத்துல இவர் மட்டும் இறக்க மாட்டாரு. அது சொந்த பந்தத்துல எல்லாருமே பெரும்பாலும் எல்லாருமே கணவர் பொண்ணு எல்லாரும் ஒரு வீட்டுல ஒரு ஆண் போய் சண்டை போடதான் செய்வாங்க சரிங்களா? அப்போ அதுல இறந்துட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்னு அர்ஜுனோட கேள்வியா இருக்கு. அப்போ பிறப்பு முதல் இறப்பு வரை செய்யப்படும் தூய்மைப்படுத்தும் சடங்குகளை பெரியவரே பொறுத்து.
இப்ப தாத்தா பாட்டி இருக்கிறாங்க, அப்புறம் அப்பா அம்மா இருக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு அவங்க தான் நெறிமுறையை சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த வேதங்கள் வச்சு சொல்லப்பட்டது இல்லை. இப்ப அவங்களே இல்லைன்னா அப்ப என்ன பண்ண முடியும்? இப்ப தாத்தா வந்து பீஷ்மர் இருக்கார் இல்லைங்களா? ஒரு பொதுவா சொல்றேன். அவரும் தான் சண்டை போடுவார். 60 வயசு நான் 70 வயசு ஆளுங்களும் சண்டை போடுறாங்க. வார்ல போய் சண்டை போடுறாங்க. அவங்க எல்லாமே இறந்துட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அந்த எதிர்காலம் என்ன பண்ணும்? கொஸ்டின் ஆகுது. அதுதான் இங்க வந்து அர்ஜுனன் வந்து இந்த இந்த விஷயம் கொடுக்குறான். இப்ப பெரியவங்களோட கடமை என்ன? அந்த குழந்தைகளுக்கு நல்வழி கொடுக்குறது, சாஸ்திர சம்பிரதாயத்திற்கு இருக்கணும். அதே வந்து தாய் தந்தையருக்கு என்ன பண்ணணும்? அந்த குழந்தைக்கு தன்னுடைய கடமை என்ன, தன்னுடைய தர்மம் என்ன அப்படின்றதையும் அந்த குழந்தைகளுக்கு தெரியும். பெரியவர்கள் இல்லை என்றால் தூய்மைப்படுத்தும் பண்பாடுகள் நின்று விடலாம். இது அர்ஜுனோட மனநிலை. எங்கிருக்கும் இளைய தலைமுறை அதர்மம் செயல்களில் ஈடுபட்டு ஆன்மீக விடுதலைக்கான தங்கள் வாய்ப்பு இழக்கலாம். ஆன்மீகம் சொல்றது இப்ப நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுங்கள்ல கண்டிப்பா வந்து குழந்தைகளை வேத பாடசாலை சேருங்க, படிக்க வைங்க, நல்ல கான்வென்ட்ல படிக்க வைங்க, நல்லபடியா செய்யுங்க, தப்பு இல்லை. நான் குறைஞ்சது இந்த மாதிரி வேத பாடசாலை சேர்த்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது, சண்டையில ஒரு நாளாவது குழந்தைங்களை வேதத்தை படிக்க வைங்க. டெய்லி படிக்கிறது உத்தமம், அதி உத்தமம். அது சொல்லிக் கொடுக்கல. குறைஞ்சது ஒரு 3 வருஷமாவது, ஒரு 4 வருஷமாவது, 5 வருஷமாவது அவங்க அந்த வேதத்தை படிச்சு நான் உண்மைவாட்டாங்கன்னா ஆன்மீகத்துல முழுமையா இதுல நம்மளுடைய தர்மம்னா என்னன்னு புரிஞ்சுச்சுன்னு சொல்றேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க டாக்டரோ கலெக்டரோ எந்த ஒரு உயர் உத்தியோகத்துல போனாலும் சரி அவங்க அதர்மமே செய்யணும். அப்போ நம்ம என்ன ஆகும் பாருங்க, நம்ம நாடு நல்ல செழிப்பா வரும். இல்லைங்களா? வேதம் கண்டிப்பா படிக்கணும். ஏன்னா அந்த தர்மம் வருது, அந்த தர்மத்தை அதை ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. 40 हरे कृष्णा प्रभुजी। अधर्माभिभवात् कृष्ण प्रदुष्यन्ति कुलस्त्रियः त्रिषु दुष्टाशु वार्ष्णेय जायते वर्णशङ्करः। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க என்ன சொல்றாருன்னா கிருஷ்ணரு உலகில் அதர்மம் தலை எடுக்கும் பொழுது குடும்ப பெண்கள் கலக்கம் அடைகின்றனர். பெண்மணி சீரழிவால் உங்களுக்கு தேவையற்ற கனவிகள் உண்டாகிறது. இப்ப பாத்தீங்கன்னா 2 விதமான வார் நடக்குது. இந்த செயல அதர்மம், இந்த செயல தர்மம். ஏதோ ஒண்ணு அதர்மம் தர்மம் இல்லாம இருக்கலாம். ஏன்னா அந்த காலத்துல 2 பேருமே தர்மவாதியா இருப்பாங்க, 2 பேருமே சண்டை போட்டுப்பாங்க, ஏதாவது வகையில் சண்டை போட்டுப்பாங்க. என் நாடு வந்து நல்லபடியா வரணும், என் நாட்டுக்கு செல்வம் வரணும், என் தப்பங்கத்து அப்படின்றது தேவையில்லாம சண்டையும் போட்டு அந்த நாடை சேர்த்துக்கிறதுக்கு அப்ப நாடு பிடிப்பாங்க. நாடு பிடிக்கிற செயல் இருக்கு. அந்த நாடு சேர்ந்து சண்டை போட்டு அந்த நாடு அவங்க ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த நாட்டுல உள்ள மக்களையும் சரி துன்புறுத்த மாட்டாங்க. ஏன்னா 2 பேருமே தர்மவாதிகள். கப்ப காட்ட மாட்டேன்றான், அவ்வளவுதான். மற்றபடி பாத்தீங்கன்னா அவன் வந்து சரியா பண்றான். இது வந்து நார்மல். இப்போ இந்த இடத்துல ஒருத்தன் அதர்மவாதியா இருக்கான், ஒரு தர்மவாதியா இருக்கான். அப்போ அதர்மவாதி தோத்துட்டான்னு ஜெயிச்சான்னு வச்சுங்களா, அப்ப தர்மவாதியோட நிலை என்னன்னு பாருங்களேன். தர்மவாதி தோத்துட்டாருன்னு நினைச்சுங்களா, அப்ப அந்த நாட்டோட பெண்கள்லாம் என்ன மாதிரி ஆகும், சமுதாயம் என்ன ஆகும்னு பாருங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏன்னா அந்த நாடு அதர்மவாதி நாடு. அப்ப அந்த நாட்டுல உள்ள பெண்களை முதல்ல போய் என்ன பண்ணுவாங்க, வீட்டுல குடும்பத்துல போயிட்டு அங்க இருக்கிற நகைங்களை பணங்களை செல்வத்தெல்லாம் கொள்ளையடிப்பாங்க. 1. 2வது அந்த வீட்டுல உள்ளவங்க கொள்ளுவாங்க. 3வது பெண்களை வந்து மாணவர்கள் பெற்றுவாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கும், அந்த மூலியமா ஒரு குழந்தை இருக்கும், முன்னாடி இன்னொரு குழந்தை இருக்கும், இவங்க போய் மாணவங்க பற்றி அதன் மூலியமா ஒரு குழந்தை வருவாங்க. அப்போ அந்த கோத்திரம் மாறும், குலம் மாறும் இல்லைங்களா. அப்போ அந்த வாரில் அது மாதிரிலாம் நடக்கும், சம்பவம் நடக்கும். 2 ராஜாக்களும் தர்மவாதியா இருந்தாங்கன்னா பிரச்சனையே இருக்காது, நாட்டை ஒன்னா சேர்த்துப்பாங்க. பட் அந்த சக்கரவர்த்தியை சிறையில வைப்பாங்க, அவ்வளவுதான். மற்றபடி பாத்தீங்கன்னா சோத்தோட சிறையில வைப்பாங்க. ஆனா அவருக்கு எந்த கெடுதலும் பண்ண மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க. அவர் ஓகே நான் தப்பம் கட்டுறேன்னு சொன்னா விட்டுருவாங்க. அந்த மாதிரி நாடு பிடிக்கிறதெல்லாம் அந்த காலத்துல நடந்தது. ஆனா அதே அதர்மவாதி தர்மவாதின்னும் போது பாத்தீங்கன்னா அதர்மம் வந்து ஜெயிச்சான்னா தர்மவாதியில நிலைமை வேற மாதிரி. இப்ப அர்ஜுனன் வந்து சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல இந்த விஷயம் பாருங்க, குலத்தில் அதர்மம் தலையெடுக்கும் பொழுது குடும்ப பெண்கள் களங்கம் அடைகின்றன. பெண்மையின் சீரழிவால் விஷ்ணு குலத்தவரை தேவையற்ற தன்மைகள் உண்டாக்குறது என்றார். அதுதான் பகவான் நமக்கு 2வது அத்தியாயத்துல விளக்கமா கொடுக்குறாரு. இந்த இடத்துல அவன் கேட்க வேண்டிய கேள்வி குழப்பம் அடங்கி கேட்கிறான் பகவான் கிட்ட. இப்போ நீ வார் பண்ணாம அர்ஜுனன் வார் பண்ணாம நிறுத்திட்டாருன்னு வச்சுங்களேன்,
நான் வார் பண்ண மாட்டேன்னா அப்போ அவன் ஜெயிச்சதுதான் அர்த்தம். ஒண்ணு. இரண்டாவது பாத்தீங்கன்னா துரியோதனோட மனநிலை என்னன்னா, நாடுதான் எனக்கு வேறணுமே தவிர, ஆனா அவனும் ஒரு பக்திமான் தான், சிவபக்தன் தான். அவனும் ஒண்ணு எல்லா விஷயம் தெரியும். என்னன்னா பாண்டவ சைடுல அவனுக்கு பிடிக்காது, அவ்வளவுதான். ஆனாலும் அந்த குணம் இருக்கு பாத்தீங்களா, அவனுக்கு சமோ குணம் தான். சமோ குணம் எந்த நேரத்துல எது பண்ணுவான்னு சொல்ல முடியாது இல்லைங்களா. ஆனா இந்த விஷயம் அர்ஜுனனுக்கும் தெரியும். தெரிஞ்சு கூட அவர் என்ன பண்றாருன்னா இந்த மாதிரி ஒரு தப்பகத்தை பேசுறாரு. குலத்துல அதர்மம் வந்துடும் அப்படி. ஏன்னா இவங்க சைட்லயே வார்ல இறந்துட்டாங்கன்னா அப்ப அந்த குடும்பத்தை வழி நடத்தக்கூடிய எப்படி யாரு கொண்டு போக முடியும் அப்படின்றது கவலைப்படுறார் அர்ஜுனன். சரிங்களா. இதுக்கெல்லாம் கேள்விக்கெல்லாம் பதில் அது நம்ம 2வது அத்தியாயத்துல விளக்கமா பகவான் கேட்க போறார். வாழ்வில் அமைதியோ வளமோ ஆன்மீக முன்னோட்டம் ஆகியவற்றிற்கான ஆதாரம் மனித சமுதாயத்தில் நன்மக்கள் இருப்பதால். இது கீழே பிரபுபாதா கொடுக்கிற இந்த இந்த ஸ்லோகத்துக்கான சாரம்ஸ் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நம்ம கொடுக்க வேண்டிய இதை புரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா, சமுதாயத்துல நன்மக்கள் இருக்கணும்னா காரணம் அது இருக்கணும்னா பகவானுடைய அறிபக்தி தான். வேதம் மூலியமா நாம உணர்ந்து நாம செயல்படணும். வேதங்கள்ல சொல்லப்பட நிறைய சாராம்சங்கள் இருக்கு. ஒரு புக்கு என்கிட்ட வச்சுக்கிறேன். அது நல்ல ஒரு நிறைய விஷயங்கள் வேதங்கள்ல கொடுக்கப்பட்ட 108 உபநேசங்களை 10 உபநேசம் சார்ந்த ஒரு புக்கு இருக்கு. அந்த உபநேசங்களை ஃபாலோ பண்றது நம்மளால கண்டிப்பா முடியாது. ஆனா 10 உபநேசம் மூலியமா நம்ம ஃபாலோ பண்ண முடியும். இந்த கலிகாலத்துல இப்ப இருக்கிற நிலையில அதை ஃபாலோ பண்ண முடியும். ஆனாலும் இப்ப நாம இருக்கிற சமுதாயத்துல இருக்கிற பிரச்சனையில அது கொஞ்சம் கடினம். அதுல 50% நாம முயற்சி பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்ம சமுதாயம் மேம்படும். அப்ப நன்மக்களாக நாம எல்லாமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சோம். அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம எதை ஃபாலோ பண்ணா அதே கிருஷ்ண மகாமந்திரம் தான். பகவானுக்கு நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். பகவானுக்கு 9வது அத்தியாயத்துல படிக்க போறோம் பாருங்க. எதையெல்லாம் கொடுக்குறோமோ, எதையெல்லாம் செய்யறோமோ, எதையெல்லாம் தானம் கொடுக்குறோமோ, எதையெல்லாம் படிக்கிறோமோ, எதையெல்லாம் உருவாக்குறோமோ எல்லாமே பகவான் நினைச்சு நமக்கு அவருக்கு அர்ப்பணம் பண்ணி. இது நம்ம ஆன்மீக தொழில். அப்போ அந்த மாதிரி இருக்கும் போது பாத்தீங்கன்னா அது வேத சாஸ்திரங்களை நம்ம ஃபாலோ பண்ணும் போது அப்ப நம்ம சமுதாயம் மேன்மை அடையும் போது இந்த பிரச்சனை எல்லாம் வரவே வராது. நம்ம கீழே பிரபுபாதா கொடுக்கிற பொன்மொழி அதுதான். அப்போ அதே மாதிரி இந்த பெண்களுக்கு ஒரு முக்கியத்துவம் வேதங்களை ரொம்ப அழகா கொடுக்கப்படுற நம்முடைய கலாச்சாரத்தை நம்முடைய சமுதாயத்துல அதே மாதிரி நம்ம சனாத தர்மத்துல என்ன சொல்றது பாத்தீங்கன்னா, விவாகரத்து செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சனாத தர்மம். சனாத தர்மத்தை சொல்லப்படுறது விவாகரத்து பண்ணவே கூடாது. ஆனா இன்னைக்கு நம்ம சுதந்திரமா இருக்கிறோம் அப்படின்னும் போது, அதாவது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு நிறைய வேதங்கள்ல நிறைய நான் ஸ்டோரி படிச்சிருக்கிறேன், இதிகாசங்கள் மூலியா படிச்சிருக்கேன். ஒரு பெண்ணும் ஒரு ஆண் சரியில்லை, ஒரு பெண்ணு சரியில்லை, ஒரு ஆண் சரியில்லை அப்படின்னு 2 பேருமே பிரிஞ்சிருவாங்க. பிரிஞ்சுட்டு அவங்க அம்மா இவர் எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பார், அந்த மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா விவாகரத்துன்னு ஒண்ணு இருக்காது. ஆனா குடும்ப பந்தம் இருந்துட்டு தான் இருக்கு. அவங்க குடும்ப வாழ்க்கையில் ஈடுபாடு பட மாட்டாங்க. ஆனா தன்னுடைய பிள்ளைகளும் என்ன செய்யணுமோ அதை கரெக்டா செஞ்சுட்டே இருப்பாங்க. அதுதான் செய்யணும். ஆனா இன்னைக்கு நாம என்ன பண்றோம் பாத்தீங்கன்னா, பிரிச்சுட்டு அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறார், இவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறார். ஆனா அந்த காலத்துல உண்டு திருமணம் ஒரு ஆள் 10 பேர் 20 பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. 10 பொண்ணு திருமணம் பண்ணிக்கிறாங்க, 4 பொண்ணு பண்ணிக்கிறாங்க, 3 பெண்களை திருமணம் பண்ணிக்கிறாங்க. இவரும் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனா அந்த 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 கெப்பாசிட்டி அவங்க இருக்கணும், பணபலம் இருக்கணும். ஏன்னா அப்படி இருந்தாதான் அந்த பெண்ணை நல்வழியா அவங்கள கொண்டு போகும், அதர்மம் இல்லாம கொண்டு போகும் இல்லைங்களா. அது ஒண்ணு இருக்கு. அது இல்லாம இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம வேதங்களே நம்ம ரொம்ப அழகா, பணபலம் இருந்தா கூட அதிகார பலம் இருந்தா கூட சரி, அந்த நீங்க திருமணம் பண்ணிக்கிற பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும்னு வேற இருக்கும். அப்போ பெண்களின் ஒரு மிக முக்கிய பங்கு என்ன, நன்மக்களை பெற்றெடுத்து அவர்களை சரியான வழிமுறைகளை பின்பற்றி அவர்களை வளர்ப்பதே ஆகுன்றார். இப்ப துருவ மகாராஜா தன்னுடைய தந்தையார் மடியில உட்காரணும்னு அவர் கேட்கிறார். ஆனா அதே ஒரு அதாவது இன்னொரு தாய் இருக்காங்க இல்லைங்களா, அவருக்கு 2 சம்சாரம் இருக்கு. 2 ஏகப்பட்ட சம்சாரம் இருக்காங்க. அந்த குறிப்பா நம்ம ஸ்ரீமத் பாகவத் என்ன சொல்றதுன்னா, அவங்க இன்னொரு சம்சாரத்தோட அந்த ராஜாவுடைய அந்த தாய் என்ன சொல்றாங்க, உங்க அப்பா மட்டும் நீ உட்காரக்கூடாதுன்னு. ஏன் உட்காரக்கூடாது அப்படின்னு கேட்டா, நீ மகனாக பிறக்கிறீங்க,
நீ மகனாக பிறந்தீன்னா கண்டிப்பா நீ வந்து உன்னுடைய தந்தையார் மடியில் உட்காரலாம் அப்படின்னு. எனக்கு அவர் தந்தையார் தானே அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த குரு மகாராஜ் சொல்றாரு. அதுவும் சொல்றேன், எனக்கு நீ மகனாக பிறகு அப்ப நான் எப்பதான் உட்கார முடியும்? நீ அதை வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அடுத்த ஜென்மத்துக்கு நீ என் மகனாக பிறந்த பிறகு நான் உன் தந்தையார் மடியில் உட்கார உரிமை கொடுக்குறேன். ஆனா அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய தாய் கிட்ட போய் கேட்கிறார். தாய் கிட்ட வந்து அப்படி பகவான்கிட்ட முறையிடுன்றாங்க. பகவான்கிட்ட போய் முறையிடுறார். அது முறையிடப்போ அது தவம் இருக்கிறார். தவம் இருந்து கடைசியில் அவர் அந்த இடத்தை அடைகிறார் இல்லைங்களா? இதுல எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. எல்லாமே வந்து நன்மக்களை பெண்கள் வந்து நல்வழியில கொண்டு போகணும். பெண்களுக்குள்ள அந்த காழ்ப்புணர்ச்சி இருக்க கூடாதுன்னு இந்த இடத்துல கீழே பகுப்பாளர் கொடுக்குறார். விவாகரத்து பண்ணக்கூடாது. பிரச்சனை இருக்குதா, குடும்பத்துல பிரச்சனை தான், அதை பேசி தீர்த்துக்கணும். இல்ல பேசி தீர்க்க முடியாத செயலா இருந்தா கூட சரி, ஒதுங்கி இருக்கலாம், தப்பே கிடையாது. ஒதுங்கிறதும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிதான் நம்முடைய தர்மம் சொல்லுது. அதாவது பெண்கள் முக்கியமான பங்கு என்னன்னா, மாப்பிள்ளை எப்படி தப்பு பண்றாரோ பண்ணி போட்டோம், முடிஞ்சு போச்சு, திருமணம் ஆகி போச்சு, செஞ்சுட்டாரு, தப்பு பண்றாரு அவருன்னா. நாமும் நம்முடைய பிள்ளைகள், நமக்கு மூலியமா அந்த பிள்ளைய நன்மக்களை நம்ம நல்லபடியா வளர்த்து அவங்க நம்ம தர்மத்தை சொல்லி கொடுத்து அவங்கள கண்டிப்பா வந்து சமுதாயத்துல மேன்மை அடைக்கான செயலை நம்ம செய்யணும். அதுதான் பெண்களோட தர்மம் அப்படின்னு சொல்றோம். ஆனா அவனுக்குள்ள பாவம் ஏன் சொல்ல வரேன்னா, இந்த இடத்துல தர்மத்துல நம்முடைய வேதத்துல வந்து ஆண் பெண் கிடையாதுன்னு சொல்லுவோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு இப்போ நம்ம பௌத்திக கண்ணோடல பாத்தீங்கன்னா, என்னங்க வேதம் வந்து பெண்கள்லாம் படிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அது உண்மை, வேதங்கள் படிக்க கூடாதுதான். ஆனா உபநேசங்கள் இருக்கு, புராணங்கள் இருக்கு. அதன் மூலியமா தான் இப்போ 108 உபநேசங்கள் படிக்கும்போது பாத்தீங்கன்னா அதுதான் வந்து வேதமே இருக்கு. அந்த உபநேசங்கள் தான் வேதமே இருக்கு. பகவானுடைய புராணத்துல தான் வேதமே இருக்கு. அதை படிச்சாவே போதும். மாதாஜி இருக்கு, அழகா இது பண்ணுவாங்க. இதே மாதாஜி நீங்க இருக்கிறவன் தான் வந்து பாத்தீங்கன்னா நான் அடுத்த ஜென்மத்துல பிரபுஜியா பிறப்பான். அதே பிரபுஜியா பிறக்கிறவங்க அடுத்த ஜென்மத்துல ஆனா வேதத்துல வந்து ஆண் பெண் பாகுபாடு கிடையாது. ஏன் பெண்கள் சாஸ்திரம் படிக்க கூடாதுன்றது அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அது 9ஆம் அத்தியாயத்துல வரும்போது நான் சொல்றேன், விரிவா சொல்றேன். ஆனா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு அவங்களுடைய தர்மம் என்ன அப்படின்ற பாத்தீங்கன்னா நன்மக்களை கொடுக்கணும். அப்ப நன்மக்களை கொடுக்கணும்னா கசிவ முனிவரும் பாத்தீங்கன்னா, கசிவ முனிவர் வாரில போயிட்டு இது தவம் பண்ணிட்டு ஊருக்குள்ள வராரு, வீட்டுக்கு வராரு. பெருனா சிதி என்ன பண்றாங்க, அவங்க வந்து எனக்கு ஒரு நல்ல மகன் எனக்கு வேணும், எனக்கு உடனே வந்து ஒரு எனக்கு புத்திர பாக்கியம் கொடு அப்படின்னு கேட்கறாங்க. அவரே அப்பதான் ஒரு 10,000 வருஷம் தவம் பண்ணிட்டு அப்பதான் வீட்டுக்கு வராரு. அது அவரும் சொல்றாரு, இது கால நேரம் இல்ல, இந்த காலத்துல இப்போ வேண்டாம், கொஞ்ச நாள் ஆகட்டும், அதனால அதுக்கு ஒரு நேரம் காலம் வரும், உனக்கு புத்திர பாக்கியம் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த அம்மா தாய் ஏற்றுக்கவே மாட்டார். ஏன்னா அவனுடைய 2 பிள்ளைகளையும் கொண்டுட்டார், பகவான் கொண்டுட்டார். அதனால இந்திரனை கொல்லக்கூடிய மகன் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு அவரு கடுமையா வந்து அவரு அந்த அம்மா வந்து அவரை வந்து சொல்ல கொடுக்குறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு திருப்பி என்ன வேணும், அதர்மம் பண்ற மாதிரி அவருக்கு அதர்மத்துக்கு பிள்ளைகள் வேணும்ன்றதை இந்த அம்மாவுக்கு கொடுத்து காட்டுறாங்க. அதே அதித்தி என்ன சொல்றாங்க, இல்ல எனக்கு கசிவு முனிவிட சொல்றாங்கன்னா, எனக்கு வந்து நல்ல மகன்களை கொடுங்க, அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப 2 பேருக்குமே அவர் என்ன சொல்றாரு, நீ இந்த விருதம் எடு, நீ இந்த விருதம் எடுன்றாரு. அப்ப 2 பேருக்கும் நன்மக்கள் பிறக்கிறாங்க. 18 மருந்துகள் பிறக்கிறாங்க. இந்த சைட்ல பாத்தீங்கன்னா பகவான் அவதாரம், புஷ்பன அவதாரம் இருக்கு, அது விரதம் இருந்து எடுக்கலாம் சரிங்களா. அப்போ நம்ம தாய் எப்படி இருக்கணும் அப்படின்னா, தனி மனித ஒழுக்கத்தோடையும் சரி, நம்ம தாத்த சம்பவம் என்ன சொல்றதோ அதை வந்து மாதாஜியை ஃபாலோ பண்ணி நன்மக்களை பெற்றெடுக்கிற அவருக்கு சரியான வழிமுறை பின்பற்றி அவங்க வளர்ப்பதே ஆகும் அப்படின்னு சொல்லுங்களா. பெண்கள் தனித்துவமான வடிவமைக்கப்பட்டுள்ளனர் அப்படின்ற ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா 17ஆவது அத்தியாயம் அதுல வந்து ரொம்ப அழகா சொல்றாரு பகவான். பெண்கள் தாழ்த்தி கொடுத்தோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பாயிண்ட் கொடுக்குறாரு பகவான். அந்த இடத்துல பெண்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த முக்கியத்துவத்தை கொடுக்குறாரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட் இடம் அது. ஒரு குடும்பத்துல பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் அந்த சில பிரபுபாதா அந்த 9ஆம் அத்தியாயத்துல 17ஆம் அத்தியாயத்துல விளக்கமா கொடுக்குறாரு. இதுல என்ன சொல்றா பாருங்க சில பிரபுபாதாரு, ஆண்களுடன் ஒப்பிட்டு சமன் செய்வதை விடுத்து தன் தனித்தத்துவத்தை போற்றி பாதுகாக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அற்புதமான வித்தியாசத்தை மதிக்க வேண்டும். சில பிரபுபாதா ஒரு இடத்துல நான் ஒரு டிவியில ஒரு டிபேட் ஒன்று பார்த்தேன். அந்த டிபேட்ல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா அந்த மாற்றத்துக்கு ஒரு காலேஜ் ரொம்ப அற்புதமா சொன்னேன். என்னன்னா
ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வரணுன்றது எந்த வேதமும் தடுக்கல. அப்படிலாம் நமக்கு ஒரு பெரிய பெரிய நாத்தியார் எல்லாம் தடுத்துக்கவே மாட்டாங்க இல்லைங்களா? அது மாதிரி வரணும்னு தான் வேதமும் சொல்லுது. ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வரணும் தான் வேதம் சொல்லுது, தப்பு இல்லை. ஆனால் பெண்மையை மறந்துடக்கூடாது அப்படின்னு. பெண்மைனா என்ன? நமக்கு பாத்தீங்கன்னா நமக்கு குழந்தைகளை உண்டாக்குற, அதாவது குழந்தைகளை பெற்றெடுக்கிற அந்த தகுதி பெண்களுக்கு தாயாருக்கு மட்டும், பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கு. ஸோ அது பெற்றெடுத்தா மட்டும் அந்த குழந்தைகளை நல்வழியில கொண்டு போறதோட பெண்களுடைய தனி தத்துவமே இருக்காது. அப்ப அந்த இடத்துல நாம இன்னைக்கு நாத்திகம் பேசிக்கிட்டு நாம சுதந்திரமா இருக்கணும் அப்படின்ற பேர்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் பெண்கள் தவறான வழியில போயிட்டு இருக்காங்க. அது சமுதாயத்துல சீக்கிரமான காரணம் அதுல ஒன்று. இப்ப நாம நேற்று கூட ஸ்ரீரங்கம் கோவில் இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு மாதாஜி 2 பேரு, அது வடநாட்டுக்காரங்க தான், நம்ம நாட்டுக்காரங்க இல்ல, வடநாட்டுக்காரங்க, சின்ன வயசு உள்ளவங்க தான். 2 பேருமே தலையை விக்கி போட்டு வராங்க. குளிச்சுட்டு ட்ரெஸ் ஒரு மாத்தாச்சு சுடிதார் போட்டிருக்காங்க, ஒரு மாத்தாச்சு ஷர்ட் மாதிரி, ஒரு சாதாரணமா ஒரு டிஷர்ட் மாதிரியும் கீழே ஒரு பேண்ட் மாதிரி போட்டுட்டு வந்துருக்காங்க மாத்தாச்சு. நாங்கள் 2 பேருமே தாயும் மகளும் வந்துக்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா 2 பேரும் தலையை விக்கி போட்டு வந்துக்கிறாங்க. கோயில விட மாட்டாங்க. நான் பார்த்தேன். அவர் சொல்லிட்டாரு, அது உள்ள போற போது வந்துருச்சு, தலைமுடி கட்டிங்க முதல்ல கட்டிக்கணும், உள்ள போகும், இல்லைன்னா கிளம்பணும். ட்ரெஸ்ஸிங் ஒன்றும் பண்ண முடியாது, கோயிலுக்குள்ள வந்துட்டாங்க, ஒன்றும் செய்ய முடியாது. இது எங்கிருந்து வரும்? நம்ம வீட்டுல பிள்ளைகளை நாம அது மாதிரி வளர்த்தோம். கோயிலுக்கு குறைஞ்சி வெளியே போறோம், காலேஜுக்கு போறோம், வெளியே போறோம், சுத்துறோம், தலைமுடி விட்டு போட்டு போறோம், இது தப்பு இல்லை. நிறைய நகை போடாமடும், ஜொலிச்சு போடாம, வளையல் போடாமடும், நெத்திய திலகம் வைக்காம, பொட்டி வைக்காம போறது, காதுல கம்ப கூட போறது கிடையாது, நெத்தியில பொட்டு கூட வைக்கிறது கிடையாது, தலை கூட சீவது கிடையாது. அப்படியே சில பெண்கள்லாம் குழந்தைகள்லாம் அப்படி போயிருக்காங்க. இதெல்லாம் சமுதாயத்தோட சீரழிவுகள்லாம் கோவில விட மாட்டேன்றாங்க இப்பெல்லாம். இப்போ அது ஏன்னா நம்ம கேட்டா பெண்கள் கூட தனி சுதந்திரம் சொல்றாங்க. இது தனி சுதந்திரம் கிடையாது. இது கிடையாது. சுதந்திரம் என்ன தெரியுங்களா? அவங்க அந்த பெண்களுக்குள்ளேயே சாரம்சத்து உள்ள போக கூடாது. அந்த தர்மத்தை அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா அது உள்ள போகவே கூடாது, அவங்க உள்ள போக கூடாது. என்ன பாருங்க, இப்ப ஒரு கணவர் சொல்றாரு, நீ எனக்கு அடிமை, நீ நான் சொல்றதா நீ கேட்கணும், நீ இப்ப நான் சொல்றதா நீ செய்யணும் அப்படின்னு சொல்றது அது தவறு. சில பகுப்பாடு ரொம்ப அழகாக கொடுக்குறாரு. ஏன்னா அவருக்குள்ளேயும் அந்த தாய்க்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறாரு, அவங்களும் தனிப்பட்ட ஆத்மா இருக்கு இல்லைங்களா? அப்ப அவங்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்ன்ற முக்கியத்துல உரிமை, அவங்களோட உரிமை அது. அந்த உரிமையை தவறான வழியிலும் போகக்கூடாதுன்ற சில பகுப்பாடு. அப்ப ஆண்களுக்கு ஒப்பிட்டு சமம் செய்வது விடுத்து அதாவது தனி தத்துவத்தை போற்றி பாதுகாத்து கற்றுக்கொள்ளது அற்புதமான விஷயம். மதிக்கிறது நம்ம அது மாதிரி போகும்போது தன்னுடைய பெண்மையை மறந்துடுறாங்க. 41வது படம் என்ன சொல்றது பார்ப்போமா? கிருஷ்ண மாதாஜி. शङ्करो नरकायैव कुलस्नानां कुलस्य च वदन्ति पितरो तेषां मुक्तबिन्दो तव प्रियाः. हरे कृष्ण प्रभु. हरे कृष्ण माताजी. இவங்க 8 மணிக்கு ஒரு மீட்டிங் பண்ணாங்க. குடும்பத்திற்கும் குடும்ப பண்பாட்டை அழிப்பதற்கும் நிச்சயமாக நரக நிலையில் ஏற்படுகிறது. அது போன்ற கீழ்குழந்த குலங்களை முன்னோர்கள் விரித்தடைகின்றனர். ஏனெனில் அவர்களின் பிண்டமும் நீரும் அழிப்பதற்குரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். இப்ப நம்ம முன்னோர்களுக்கு பணம் திதி கொடுக்குறோம். திதி கொடுக்குற விஷயத்துல நிறைய பேருக்கு நம்ம ஏன் இப்ப நம்ம முன்னோர்கள் திதி கொடுக்குறோம்? அதே மாதிரி 3 தலைமுறைக்கு மட்டும் திதி கொடுக்குன்னு சொல்லுவாங்க. இதை பத்தி யாராவது விளக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. யாராவது சொல்ல முடியுமா அதை பத்தி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம்.
ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இறந்தவர்களுக்கு பிண்டம் வைக்கிறோம், நம்ம திதி கொடுக்கிறோம். இப்போ ஒரு ஒரு ஆத்மா வந்து பகவான் லோகத்துக்கு போயிருக்கு, ஒரு ஆத்மா பகவான் லோகத்துக்கு போயிருக்கு. அப்போ இங்க நாம திதி கொடுத்தது புண்ணியமா புண்ணியம் இல்லையா? புண்ணியம் சொல்றத விட அது நமக்கு தர்மம், நம்மளுடைய தர்மம் அது, அதை கொடுத்துதான் ஆகணும். சரிங்களா? அது வந்து அவங்களுக்கு போய் சேருமா சேராதா? நான் சொல்றது புரிஞ்சுங்களா? ஏதாவது சொல்ல முடியுமா, விளக்கம் முடியுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. இப்ப பித்ருக்களுக்கு பண்றத வந்து டைரக்டா ஏத்துக்க மாட்டாங்க பிரபுஜி. அவங்க நம்ம விஷ்ணுவுக்கு படிச்சோம்னா அதை அவங்க ஏத்துக்கிற மாதிரி. படிச்சா ஏற்றுப்பாங்க. சரிங்களா? ஆமா. ஓகே. ஆக்சுவலா வந்து அதாவது அது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்றது ஒரு வகையில இருந்தாலும், ஆனா பித்ருக்களுக்கு நம்ம பண்ற கடமையை வந்து கண்டிப்பா வந்து திதி கொடுத்துதான் ஆகணும். திதி கொடுக்காம இருக்கக்கூடாது, திதி கொடுத்துதான் ஆகணும். விஷ்ணு பகவானை நினைச்சு நாம கொடுக்கணும் ஒண்ணு. அப்போ இதுல ஒரு ஒரு சாராம்சம் கேட்டாரு, ஒரு ஒரு பிரபுஜி கேட்டாங்க. அப்ப அவங்க என்ன கேட்டாங்கன்னா, இப்ப நான் பித்ரு கொடுக்குற தர்மத்தை நான் வந்து என்னோட தர்மத்தை நான் செய்கிறேன், அந்த பலன் எப்படி போய் சேரும் அவங்களுக்கு, இது என்ன மாதிரி சொல்லி நீங்க விளக்கம் கொடுங்க அப்படின்னு ஒரு கேட்டாங்க. இது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்து. அப்போ வேதம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் என்னோட தாய் தந்தையருக்கு நான் கொடுக்குறேன், என் தாய் தந்தை 2 பேருமே இல்லை, இப்ப என் தந்தையாருக்கு நான் திதி கொடுக்குறேன்னு வச்சுக்கலாம். அவரு அடுத்த ஜென்மம் வந்து அவர் பிறந்திருக்கிறாரா பிறகு நமக்கு தெரியாது, அவர் என்ன வரை பிறந்திருப்பான்னு தெரியாது, அவர் பண்ண பாவ குறித்து ஏற்ற மாதிரி ஒரு பிறகு எடுத்திருக்கிறார், ஏன்னா பகவான் லோகத்துக்கு போயிருக்கார். இப்போ ஒரு ஏதோ ஒரு இடத்துல ஒரு பிறந்திருக்காரு, ஒரு மனுஷனா பிறந்திருக்காருன்னு வச்சுங்களேன். இப்ப நான் கொடுக்குற திதி வந்து வருஷம் கொடுக்கறது, மாசம் கொடுக்குற திதி வந்து அவருக்கு நன்மை செய்யும், அவருக்கு நன்மை செஞ்சுட்டே இருக்கும். அவரு செஞ்ச பாவங்கள் போன பிறகு இந்த போன பிறகு நமக்கு அப்பாவா பிறந்தாரு இல்லைங்களா, அந்த அந்த ஜன்ம அவர் அந்த செஞ்ச பாவங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சிட்டே இருக்கும். அதே மாதிரி அது இந்த ஜென்மம் செஞ்ச பாவங்கள்லாம் கரைஞ்சிட்டே போகும். அப்போ அடுத்த ஜென்மத்துல அவருடைய பாவத்தை ஒருத்தர் போக்கும் போது அவர் இந்த போன பிறகு நமக்கு தாய் தந்தை, இந்த பிறகு நமக்கு தாயா இருந்த தந்தையா இருந்தார் அவர். ஆனா அடுத்த பிறகுல அவர் வேற ஒரு மனுஷனா இருப்பாரு, வேற ஒரு மிருகமா இருப்பாரு, வேற ஒரு லோகத்துல இருப்பாரு, எங்கேயோ இருப்பாரு அவர். அது ஆத்ம ரூபத்துல நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த ஆத்மாவுக்கு நாம சேவை பண்றோம். இது நாம கர்மமா தான் பண்ணமே தவிர, நம்ம அப்பா அவரு, தந்தையார் அவரு, அதனால அவருக்கு நாம அந்த திதி கொடுக்கணும், அவரு திதி கொடுத்தா வந்து அவருக்கும் நன்மை, நமக்கும் புண்ணியம், நம்ம குழந்தை குட்டிகளுக்கும் புண்ணியம் அப்படின்னு பண்ணாங்கன்னா அது பற்றோட போயிடும். இது என்னுடைய தர்மம். அவர் இந்த பிரிவில் எனக்கு தந்தையா இருந்தார், போன பிரிவில் எங்க இருக்கிறார் தெரியாது, வேத மதம் சொல்லுது. போன பிரிவில் அடுத்த பிரிவில் எங்க இருக்காருன்னு தெரியாது. ஆனா அந்த ஆத்மாக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை. இந்த பிரிவில் அப்பாவாக இருந்தாரு, ஆனா அடுத்த பிறவில அந்த ஆத்மா வேற எங்கேயோ பிறந்திருக்குது. நமக்கு வந்து பேரனை கூட பிறக்கலாம், நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய பிள்ளையோட பிறக்கலாம், சான்சஸ் இருக்கு, அது வேற விஷயம். ஆனா அந்த ஆத்மா வந்து அதோட நமக்கும் அந்த உறவோட கட்டாயம். இதுக்கு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனா வந்து ஓன்னு அழுதுன்னு இருக்கான், பாரெல்லாம் முடிஞ்சிச்சு, ரொம்ப ஹாப்பியா வந்து யுதிஷ்டிர மகாராஜா சிம்மாசனத்துல உட்காந்துருக்காரு, நல்லா அரசாட்சி கொடுத்துட்டு இருக்காரு, உட்காந்து அழுதுன்னு கிடக்கிறான். ஏன்டா இவன் அழுதுங்கிறான் பகவான் பாக்குறாரு, ஏன்டா கிருஷ்ணன் ஏன்டா அர்ஜுனா அழுதுங்கிறான், விடா கிருஷ்ணன் இல்ல கிருஷ்ணா, இவனை பையனை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு, கிருஷ்ணன் பிராயத்திலேயே எல்லாரும் தெரிஞ்சு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுங்கிறார். உடனே பகவான் சொல்றாரு, இன்னும் நீ தெரிஞ்சுலையா, இன்னும் தெரிஞ்சிலையா, உனக்கு பகவத்கீதைன்ற விஞ்ஞானத்தை கற்றுக் கொடுத்தேன், எல்லாத்தையும் எல்லா தத்துவத்தையும் சொல்லி கொடுத்தேன், எல்லாமே சொல்லி கொடுத்து திரும்பவும் வந்து அங்க போய் நிற்கிறியாடா, என்னடா இது அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அர்ஜுனன் சொல்றான், உனக்கு என்ன, உனக்கு ஏகப்பட்ட புத்திரர்கள் இருக்காங்க, இருக்காங்க, எனக்கு ஒருத்தம் தான் இருந்தான், அவனை பறி கொடுத்துட்டனே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தமா சொல்றேன். உடனே அர்ஜுனன் பகவான் சொல்றாரு, நீ திருந்த மாட்ட, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு உன்னுடைய
அபிமனுடைய ஆத்மா லோகத்துல இருக்கு, வா பாரு வா கூட்டு போறாரு, வைகுண்டம் கூட்டு போறாரு. வைகுண்டம் கூட்டு போன இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு மரத்தின் கீழே உட்காந்துக்கிட்டு அந்த ஆத்மா பகவான் நினைச்சு தவம் பண்ணிட்டு கிடக்கு, தியானம் பண்ணு. தியானம் பண்ணும்போது அப்ப சொல்றாரு, அது ஆத்மா தான், உடலால பார்க்க முடியாது, வெறும் ஆத்மா தான் பார்க்க. அப்போ அர்ஜுனன் கேட்கிறான், இதுதான் அந்த ஆத்மாவா? ஆமா. சரி, உன் ஆத்மா உன்னுடைய மகனோட ஆத்மா தான் அது, இது பேசிப்போம். உடனே இவர் என்ன பண்றாரு, ஓடுறார் அர்ஜுனன், இந்த மரத்துக்கிட்ட போறாரு. அப்போ அந்த ஆத்மாக்கு, அந்த ஜீவாத்மா வந்து தவம் இருக்கு, கிட்ட போய் தொட போறார். உடனே இவனையும் அப்படின்னு சொல்லி கட்டி கொடுக்க போறாரு. உடனே அந்த ஆத்மா முடிச்சு சொல்லுது, யாரையா நீங்க கிட்ட வரீங்க, நான் தொடாதீங்க, தீண்டாதீங்க, நான் பகவானுக்கு தியானம் பண்ணிட்டு இருக்கேன், நான் தொடாதீங்க. டேய், நான் உன்னுடைய அப்பாடா, அர்ஜுனடா அப்படின்னு. எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது, சொந்த பந்தம் யாருமே கிடையாது, எந்த உறவும் கிடையாது எனக்கு. நான் ஒரு ஆத்மா, நான் பகவானுடைய நித்திய சேவகன், புரியுங்களா? எனக்கு அதெல்லாம் யாருமே தெரியாது, தயவு செய்து இங்க வராதிங்க, போயிடும், கிட்ட வராதிங்க. இவன் இன்னும் பூமியில அழுவான் அர்ஜுன். அழுத பார்த்துட்டு உடனே அர்ஜுன அழுதுகிட்டே பகவான் கிட்ட வரான். வந்து பகவான் சொல்றாரு, என்னப்பா உன் பிள்ளைகிட்ட பேசிட்டியான்னு. உடனே என்ன சொல்றாரு, அவன் பிள்ளையே இல்லப்பா, அவன் என்னப்பா அப்படி சொல்றான் அப்படி. அதான் சொன்னாரு, இந்த ஆத்மா இந்த உடலை விட்டு பிரியும் போது அவ்வளவுதான், சொந்த பந்தம் அந்த ஞாபகம் எதுவுமே இருக்காது. நம்ம செஞ்ச பாவம் புண்ணியம் மட்டும்தான் நம்ம அந்த ஆத்மா கூட இருக்குமே தவிர சொந்த பந்தம் எதுவுமே இருக்காது. அந்த ஆத்மா உடலை விட்டு பிரிஞ்சு அது தன்னுடைய லோகத்துக்கு போக ஆரம்பிச்சுச்சுன்னா, உயர் லோகமோ தாழ்ந்த லோகமோ போக ஆரம்பிச்சுச்சுன்னா அது அவ்வளவுதான். சில ஆத்மாக்கள் பிரிஞ்சா கூட இங்கே சுத்தி நடக்கும், அது அகால மரணம் அடைஞ்சது. அந்த மாதிரி ஆத்மாக்கள் அதோடைய விதி பிரகாரம் அது இங்க இருக்கும். அந்த ஆத்மா அதுக்கப்புறமா தான் வந்து லோகத்துக்கு போகும். இந்த லோகத்துக்கு அதோடைய பாவம் பண்ணி ஏற்றாமல் அந்த லோகத்துக்கு போகுது. அப்போ பகவான் சொல்றார், இதுதான் இந்த ஆத்மாவுடைய செயல்பாடு, இதுதான்டா. அவங்க ஆத்ம தத்துவத்திலே ரொம்ப அழகா 2வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. ரொம்பவும் 10வது ஸ்லோகத்துல இருந்து 30வது ஸ்லோகத்திலிருந்து பகவான் ரொம்ப அழகா 2வது அத்தியாயத்துல சொல்லி கொடுத்தார். கொடுக்க போறார், நம்ம 4 பார்க்க போறோம். இதுதான் ஆத்ம ரூபத்துல நம்ம சேவை இருக்கும். நம்முடைய சேவை வந்து ஆத்ம ரூபம், மனதாலையும் உடலாலையும் புத்தியாலையும் நம்மளுடைய சேவை இருக்கக்கூடாது. ஆத்ம தர்மத்துல நம்ம சேவை. அப்போ என் தந்தை யார், அதனால நான் திதி கொடுத்தேன் அப்படின்னா அப்போ உடலால பந்தப்பட்டு போயிருக்கோம். அதுதான் நம்ம வீட்டுல கோவில் நம்ம சாமி இருக்கும்போது பக்கத்துல வந்து போட்டோ வைக்க கூடாது. பூஜை அறையிலேயும் போட்டோ போகக்கூடாது, பூஜை அறையிலேயே போட்டோ போகக்கூடாது, அந்த அறைக்குள்ளே இருக்கக்கூடாது. ஹாலில் வச்சுக்கலாம், ஏதாவது இடத்துல வச்சுக்கலாம், பக்தி ஒண்ணு இல்லை. இப்ப நம்ம இதுல ஸ்ரீரங்க யாத்திரால யாத்திரா விஷயமா போயிருந்தோம். ஸ்ரீரங்கால அங்க நம்ம கோவில்ல, இஸ்லாம் கோவில்ல மேல வந்து காலையில மங்களாத்தி 7:30 மணிக்கு 7:15 மணிக்கு நமக்கு வந்து குரு பூஜை ஸ்டார்ட் பண்ணுவோம். குரு பூஜை நம்ம கீழே பிரபுபாத விக்கிரகத்துக்கு நாம அர்ச்சனை பண்ணி ஆராதனை பண்ணி நம்ம பண்ணோம். அது முடிஞ்ச பிறகு நம்மளுடைய குரு, இப்ப இருக்கிற குரு இருக்காரு இல்லையா, அவருக்கு வந்தனம் பண்ணணும். அப்போ அவருக்கு எங்க பண்ணணும் பாத்தீங்கன்னா, கிரவுண்ட் ஃப்ளோர்ல, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து பகவான் இருக்கார், கீழே பிரபுபாதா இருக்கிறார், விக்கிரகம் இருக்கு. இவருடைய ஜெயபதக மகாராஜாவுடைய சிக்ஷா குரு தண்ணி அவர் கீழே வச்சிருக்காங்க. தோட்டாவை கீழே கொண்டு வந்து அவர் கீழே வச்சு அவருக்கு ஆத்ம நிவேதனம் பண்றாங்க, பூஜை பண்றாங்க, குரு பூஜை பண்றாங்க. கோவில் வச்சு அங்கே வச்சு பண்ணக்கூடாது. குருவுக்கு அங்க மருந்து இருக்கும்போது பாத்தீங்கன்னா இறந்த ஆத்மாக்களுக்கு வந்து அவங்களுடைய போட்டோ வந்து உள்ள இருக்கக்கூடாது. இது வேணும் சொல்லுது. அவங்க எங்க இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அந்த நம்ம பூஜை அறை விட்டு வெளியே இருக்கணும். சில வீட்டுங்கள பகவான் பத்தில வச்சிருப்பாங்க, சில வீட்டுங்கள பகவானுக்கு அவர் கிழக்க பார்த்த உட்காந்து இருப்பாரு, அவங்க போட்டோவை நார்த்து பக்கம் சவுத்தை பாக்குற மாதிரி வைப்பாங்க. ஸோ அவங்க பூஜை அறையிலும் இருக்கக்கூடாது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, பெருமாள் கோவில் எந்த கோவிலுமே வந்து நவகிரகங்கள் இருக்காது. பாத்தீங்கன்னா பெருமாள் கோவில், சிவன் கோவில்ல மட்டும்தான் எல்லா தேவர்களும்
பெருமாள் கோயில்ல பாத்தீங்கன்னா பகவான் இருப்பார், கருட பகவான் இருப்பார் எதிர்த்தாப்புல. பக்கத்துல பாத்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் இருப்பார். அதே மாதிரி ராமபிரானோட விக்கிரகம் இருக்கும், அனுமானோட விக்கிரகம் இருக்கும், கோவில் இருக்கும். இரண்டாவது இந்த சைட்ல பாத்தீங்கன்னா இவர் இருப்பார், நம்ம நரசிம்மசாமியோட கோவில் இருக்கும். இது மாதிரி சம்மந்தப்பட்டுதான் இருக்கு. சிவன் கோயில மட்டும்தான் பாத்தீங்கன்னா ஐயன் சிவன் பெருமானோட கோவில பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா நவகிரகங்கள் இருக்கும், சனி பகவான் இருப்பார், தனி விக்கிரகம் இருக்கும், அப்புறம் அங்க எல்லாமே இருப்பாங்க. ஏன் அதுன்னா இது சிவ சம்பிரதாயத்துல இப்படி, இந்த சம்பிரதாயத்துல இப்படி, இந்த மாதிரி ஃபாலோ பண்றாங்க. இப்போ அந்த எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த ஆத்ம ரூபத்துல நம்ம செயல்பாடு, நம்ம கோத்திரம் மாறலாம், குலம் மாறலாம், எல்லாம் ஒண்ணா மாறிக்கலாம். ஆனா நம்மளுடைய செயல்பாடு இருக்குன்னா தர்மத்தை, நம்மளுடைய சாஸ்திரம் என்ன சொல்றது அதை கட்ட நம்ம ஃபாலோ பண்ணணும். ஆத்ம ரூபத்துல நம்ம செயல்படுறது அதி உத்தமம். இப்ப குடும்ப காட்போட அழிப்போருக்கு நிச்சயமாக நரக நிலை ஏற்படுகிறது. அது போன்ற ரசி குறைந்த குலங்களின் முன்னோர்கள் விழிக்க அடைகின்றனர். அவர்களுக்கு பிண்டமும் நீரும் அளிப்பு நிகழ்ச்சிகளும் தடைப்படக்கூடாதுன்றது அர்ஜுனோடைய மனநிலையா இருக்கிறார். இப்ப 42, 43 படிப்போம், படிச்சுட்டு இன்னும் விளக்கமா பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதா. दोषैरेदैर्नकुलज्ञानां वर्णशङ्करकारहै उच्चाद्यन्ते जातिधर्मा कुलधर्माश्च शाश्वताः उच्छन्नकुलधर्माणां मनुष्याणां जनार्दन नरके नियतं वासो भवतीत्यनुशश्रुम. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா மாதா. குடும்ப பண்பாட்டை அழித்து தேவையற்ற குழந்தைகளை தோற்றுவிக்கும் தீயர்களின் செயல்களால் அனைத்து ஜாதி, அதாவது அனைத்து வித ஜாதி தர்மங்களையும் குல தர்மங்களையும் அழிகின்றன. அதாவது என்ன சொல்றதுன்னா, மக்களை காக்கும் பகவான் கிருஷ்ணரே குல தர்மத்தையும் கொடுப்பவரும் எப்பொழுதுமே நரகத்தில் வாழ்வதாக நான் சீத பரம்பரை வழியிலாக கேட்டு உள்ளேன் அப்படின்னு அர்ஜுனன் வந்து சொல்றான். அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறான் பாரு, என்ன டெபினிஷன் எடுக்கிறான் பாருங்க அர்ஜுனன். சீத பரம்பரை உள்ள ஆச்சாரியர்கள் மூலம் சொல்லப்பட்டது, தவறான வழியில ஒரு குழந்தை பிறகுது. ஏற்கனவே அந்த தாய்க்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, திருப்பி இன்னொரு வேற மூலியமா ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அது அதர்மம், வேதம் சொல்லுது. இதுதான் அர்ஜுனன் போட்டிட்டு காட்டும். ஏற்கனவே ஒருத்தர் மூலியமா ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா இன்னொரு ஆளோட குழந்தை பிறந்ததுன்னா அப்போ அது அதர்மம் தானே, இல்லைங்களா? ஆனா இந்த இடத்துல கேட்கும் போதுதான் ஒருத்தர் என்ன கேட்டாரு. என்ன கேட்டாருன்னு பாத்தீங்கன்னா, சத்தியவதி பத்தி கேட்டாரு. நம்ம மகாபாரதத்துல சத்தியவதி வராங்க. சத்தியவதி பிள்ளைகள் யாரும் தெரியும் உங்களுக்கு இல்லையா? நம்ம பிள்ளைகள் தெரியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பரதாசோட பிறந்தவர் தான் வந்து, பரசர முனியோட பிறந்தவர் தான் வந்து பாத்தீங்கன்னா வியாசர். வியாசர் வந்து பிறக்கிறார். அப்ப சத்தியவதிக்கு ஏற்கனவே வந்து இன்னொரு ஆண்மகனோட அவருக்கு ஒரு குழந்தை இருக்கு. இந்த இடத்துல வந்து சாந்தேன மகாராஜாவுக்கு இந்த சைட்ல வந்து இங்க ஒரு குழந்தை பிறக்குது. அப்போ இது வந்து அதர்மம் தானே அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார். அதர்மம் தான். அந்த காலத்துல தீ, நெருப்பு, அதே மாதிரி நீர், அதுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் உண்டு. நீரும் நெருப்பும் வந்து ஒரு முக்கியத்துவம் உண்டு. நீரினால பரிசுத்தம் ஆக முடியும் அப்படின்னு சொல்லுது. நீர்னால வந்து பரிசுத்தமாக முடியும், நெருப்புனாலும் ஒரு பரிசுத்தமாக முடியும். ஒருத்தர் நெருப்புல இருந்து வெளியே வந்துட்டாருன்னு வச்சுங்களேன், ஒரு உள்ள போயிட்டு வெளியே வந்தாவே அவர் பரிசுத்தம் ஆயிடுவாங்க. அவங்களுக்கு எல்லா விதமான பாவங்களும் போயிடும், எல்லா விதமான கர்மங்களும் போயிடும். அடுத்த ஜென்மத்துக்கு அந்த அதனால வந்து செயல்கள் எல்லாமே அது அழிஞ்சிரும் அப்படின்றது வேதம் சொல்லப்படும். அப்போ அருள்மொழி என்ன சொல்றாருன்னா, நீ வந்து பகவான் மூலியமா ஒரு குழந்தை பெற்ற என் மூலியமா ஒரு குழந்தை உனக்கு கிடைக்க போகுது. அவன் தான் வியாசன், அவர் தான் வேதங்கள்ல எல்லா விதமான இது கொடுக்க போறான்ன்றது சொல்றாரு. ஆனா உன்னுடைய கன்னித்தன்மை அடைக்க மாட்டேன் அப்படின்றார். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மந்திரங்கள் சொல்லி பண்றாங்க. ஏன்னா அந்த காலத்துல உண்டு அந்த மாதிரி. இப்ப சீதா பிராட்டி ஏன் வந்து அக்னியில மூலியமா வெளியே வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து சந்தேகத்துக்கு கிடையாது. ஏன்னா அவங்க வந்ததே வந்து பாத்தீங்கன்னா அக்னிலாம் அவங்க பெரிய விஷயமே கிடையாது. அந்த துரியோதன ராவணன் வந்து தூக்கம் போயிட்டான் இல்லையா, தூக்கம் போயிட்டான். அவன் உடல் தான் வந்து அழிக்கிறத தவிர உள்ள இருக்கிற ஆத்மாக்கு அழிஞ்சு கிடையாது.
அதான் சீதா பிராட்டி சொல்றாங்க. இன்னைக்கு நிறைய பேர் ராமாயணத்தை படிச்சு தப்பா சொல்லுவாங்க. சீதா பிராட்டியை வந்து ராமனை வந்து தப்பா தன்னோட பார்த்தாரு, அதனாலதான் வந்து அவங்க வந்து அக்னிகுண்டத்தில் இறங்கினாங்க. சரியே கிடையாது. ராவணன் சீதா பிராட்டியை தூக்கி போன உடலால தான் தூக்கி போனான், ஆத்மாவால கிடையாது. ஆத்மா எப்பவுமே பகவானுடைய ஐக்கியமா இருந்தது. சீதா பிராட்டியோட ஆத்மா உடல் தான் வந்தது. அதான் அந்த உடலை தூய்மைப்படுத்துவதற்காகத்தான் அவங்க அக்னி குண்டத்துல வராங்க. இறங்கி அந்த உடல் சுத்தப்படுத்துறாங்க. இது வேதம் ரொம்ப அழகா சொல்லப்படுது இல்லைங்களா? அப்போ குடும்ப பண்பாட்டை அழித்து தேவையற்ற குழந்தைகள் தோற்றுவிக்கும் தீவர்களின் செயல்கள் அனைத்து விதமான ஜாதி சமய தர்மங்களை குல தர்மங்களை அழிக்கின்றது. அப்போ இந்த இடத்துல அந்த பிரபுஜிக்கு சொன்ன பிறகு அவர் புரிஞ்சுக்கிட்டார். அப்போ அந்த நீர் அதையும் நாம் ஏற்கனவே ஒரு சாப்பிடும் போது பாத்தீங்கன்னா நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம், எங்க போயிட்டு இருக்கோம், பகவானுக்கு நம்ம சாப்பிட்டாகணும் இல்லைங்களா, தீர்க்கணும்னு. அப்போ பிரசாதம் கிடைச்சது, அங்க உணவு கிடைக்குது. அந்த உணவை நம்ம நீரால சுத்தப்படுத்தலாம். கங்கையாவது காவேரினாவது கிருஷ்ணாவாவது கோதாவரியாவோ ஏதோ ஒரு நதி பேரை வச்சுக்கிட்டு நாம கையை சுத்தப்படுத்திக்கிட்டு பண்ணிக்கிட்டு நாம அந்த உணவை சுத்தப்படுத்திக்கிட்டு பகவானுக்கு அது ஆஃபர் பண்ணிட்டு எங்க இருந்தாலும் ட்ரெயின்ல இருந்தாலும் சரி, பஸ்ல இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் அங்க பகவான் வித்தியாசமே இருந்தாலும் பரவாயில்ல. அப்போ நம்ம உணவை சுத்தப்படுத்திட்டு நம்ம கை உடலை சுத்தப்படுத்திட்டு உணவை சுத்தப்படுத்திட்டு பகவானுக்கு அது அர்ப்பணம் படுத்தி எடுத்துச்சுன்னா அது பிரசாதம், மகா பிரசாதம். அப்ப அந்த நீருக்கு முக்கியத்துவம் இருக்கு. இப்ப நாம வந்து மந்திர தீட்சா, இப்ப நம்ம தீட்சா எடுத்துதான் வச்சுக்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் தீட்சா எடுத்தாவே நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போனா கூட சரி உடனே வந்து குடிச்சிடணும். டாய்லெட் உள்ள போனது குடிச்சிடணும். ஜெபமாலம் கழுத்துலேயே இருக்கும், ஜெபமாலை வச்சுனே இருக்கும். இப்போ டாய்லெட் உள்ள போறோம், இல்ல ஒரு சின்ன தகாலத்து உள்ள போறோம்னா ஜெபமாலை வச்சும் போகக்கூடாது. ஓரமா வச்சுட்டு நம்ம வச்சுப்போம் போய் நாம சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா தான் ஜெபமாலை தொடர்ந்து உடச்சு கையை சுத்தப்படுத்திட்டு அந்த ஜெபமாலையை ஏதாவது ஒரு கை தொடரும் இல்லைங்களா? ஸோ அதை மாதிரி யூரின் போகும்போது நம்ம டாய்லெட் போறோம், ரெஸ்ட் ரூம் போறோம்னா கூட சரி, இது நம்ம சரி. அதுதான் நம்ம வந்து இப்ப எங்களுக்கு சொல்லி கொடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில நம்ம மங்களாத்தி முடிச்சுட்டு கோவில வந்து உட்காந்துட்டு இருப்போம். உட்காந்துட்டு போது சரி டயர்டா இருக்கு, 2:30 மணிக்கு எழுதுவோம் இல்லையா? மங்களாத்தி முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம், குரு பூஜை முடிச்சிட்ட பிறகு 9:30 மணிக்கு முடிஞ்சிடும், பிரசாதம் எடுத்துப்போம். நமக்கு என்ன அதோட வந்து 12 மணிக்கு தான் நமக்கு வந்து அடுத்த போகம் கொடுப்போம் பகவானுக்கு. அப்போ அடுத்த போகத்து வரைக்கும் அந்த ரெஸ்ட் எடுக்க முடியுங்களா? சில பேர் 6 தூங்குவாங்க, சில பேர் ரெஸ்ட் எடுப்பாங்க. அந்த மாதிரி கண்ணை ஆர்ந்தாலும் உடனே என்ன பண்ணும், குளிச்சுட்டு நம்ம அடுத்த அதை ட்ரெஸ் எல்லாம் கேள்வி கூட குளிச்சுட்டு திரும்ப நாம ரெடி ஆகணும். இது நம்மளுடைய தர்மம், இது வேத சாஸ்திரம். இது நம்ம இந்த பௌதி குழுமம் தெரிஞ்சுக்கணுமா, ஒரு நாளைக்கு 4 குளிதான் குளிக்கணும். மங்களாத்தி முடிஞ்சு நம்ம இந்த குரு பூஜை முடிஞ்ச பிறகு 9 மணிக்கு நம்ம பிரசாதம் மகா பிரசாதம் சாப்பிட்டுட்டு காலையில முடிச்சு என்ன பண்ணுவோம், ஒரு மணி நேரம் அப்படியே பகவானுக்கு சுற்றி பாடிட்டு உட்காந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ரெஸ்ட் எடுக்க போவோம் இல்லைங்களா? அப்போ ஒரு குளியல் குளிக்கணும். 12 மணிக்கு ஒரு குளியல், 3 மணிக்கு ஒரு குளியல், 6:30 மணிக்கு ஒரு குளியல், அதுக்கு படுக்கும்போது ஒரு குளியல். இதெல்லாம் தர்மம், இதெல்லாம் வேற சொல்லு. அப்ப நாம என்ன பண்ணுவோம், அப்ப அந்த காலத்துல நதி இருக்கும், நதி வரப்ப நதியில போய் 2 முக்கின்னு வந்துடும், அதான் அவங்க குளியல். ஆனா நம்ம கிட்ட என்ன பண்ணுவோம், ஒரு தண்ணியை ஊற்றி தொப்பம் ஊற்றி சோப்பெல்லாம் போட்டு பொண்ணா உடையாடும். அப்ப குளிக்கிறது நம்ம சோம்பு ஏற்படுறோம். ஆனா அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, நதி ஓரமா இருப்பாங்க, ஒரு ஆசிரமம் கட்டி இருப்பாங்க, நதியில போய் ஒரு முக்கிட்டு ஒரு 3 முக்கிட்டு வந்துட்டு அப்படியே துரத்திட்டு வந்துடுவாங்க, ஈஸியா போயிடுவாங்க. 5 வேலை 6 வேலை குளிப்பாங்க. பகவானுக்கு 8 போகம் கொடுக்கும்போது 8 போகத்துக்கும் அந்த ஆச்சாரி அந்த இவரு பூஜாரி வந்து குளிச்சுட்டே இருக்கணும். அவரு 8 போகம் குளிக்கிறாங்க, 8 போகத்தை குளிச்சுட்டு இவங்க உள்ள ஆல்ட் ரூம்ல போனாவே குளிச்சுதான் உள்ள போகணும். ஆல்ட் ரூம்ல பூஜையாரு பகவானுக்கு சேர்க்கறது போனாவே குளிச்சுதான் உள்ள போகணும். அப்போ அந்த நீருக்கு முக்கியத்துவம், குளித்தண்ணி நீருக்கும் நெருப்புக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இல்லைங்களா? எது சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் என்ன திருப்பி இந்த 43 என்ன சொல்றது பாத்தீங்களா, அதாவது குல தர்மத்தை கெடுப்பவர் எப்பொழுதுமே நரகத்தில் வாழ்வதாக நாம் சீட பரம்பரையில் வாயிலாக சேர்த்து உள்ளேன் அப்படின்றார். இதுக்கு ஒரு விளக்கம் கேட்டு எங்கேயோ போய் தேடி கொண்டாந்து இங்க வந்து பகவான் கிட்ட முறையிட்டார். இதுதான் நாளைக்கு விளக்கம் கொடுக்க போறார், அடுத்த அத்தியாயத்துல விளக்கம் கொடுக்க போறார். நல்ல மண்டில நங்குன்னு கொட்டி அர்ஜுனுக்கு, அர்ஜுனன் இல்ல நமக்கு தான், அர்ஜுனன் மூலியமா அந்த குத்து நாம தான் வாங்க போறோம், கொடுக்க போறார்.
என்ன சொல்றான் பாருன்னா, ஒரு பொறுப்பேற்ற தலைவர்கள் ஒரு பொறுப்பை, அதாவது தலைவர் தான் ஒரு பொறுப்பேற்ற சமுதாயத்தை உருவாக்க முக்கிய காரணம். ஒரு குடும்ப தலைவனா இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த தலைவன் எப்படி இருக்கிறாரோ அதுக்கேற்ற மாதிரி அந்த சமுதாயம், அடுத்த சமுதாயம் இருக்கும். அந்த வீட்டுல எப்படி நம்முடைய தந்தையா இருக்கோ அதுதான் பிள்ளைகளும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபாலோ பண்றாங்களோ இல்லையோ கண்டிப்பா அந்த உணர்வு அந்த இது இருக்கு இல்லைங்களா? அப்போ பக்தி தோன்றுதான் எளிமையாக நிறைவேற்றுவதற்கான மூலம் பல்லாயிரக்கணக்கான முன்னோர்கள் எல்லாமே துன்பங்கள் வந்து ஒருவனை விடுவிக்க முடியும். பக்தி தொண்டு மூலியமா நம்ம சாஸ்திரம் என்ன பண்ணுவோம், நம்ம தந்தையாருக்கு தந்தையார் தாய்க்கு நம்ம செய்வது கடமை இருக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு செய்யற கடமை இருக்கு, நம்ம சமுதாய கடமை இருக்கு, நம்ம சமுதாய கடமை சமுதாயம் என்ன மாதிரி செயல்படணும், இதெல்லாம் எங்கிருந்து வரும்? பக்தி தொண்டு மூலியமா தான் வரும். நீங்க பௌதியத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா நினைப்பீங்க இதெல்லாம் செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனாலும் உங்களை செயல்படுத்தவே விடாது இந்த சமுதாய தொண்டு. இந்த பக்தி தொண்டு மூலியமா தான் உங்களுக்கு சமுதாயத்தை தொண்டு பண்ணணும். பக்தி தொண்டு இல்லைன்னா நீங்க பௌதியத்துல இருந்தீங்கன்னா படிச்சிருக்கீங்க, கேட்டிருக்கீங்க, செயல்பட முடியும், அது பண்ண கூடாது, நம்ம அதை செயல்படுத்த கூடாது. எது பௌதிகம். அதே பக்தினா கண்டிப்பா 100% நம்ம செயல்படுத்துது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ இது எங்கிருந்து வரும்? இது சீட பரம்பரை தான். சீட பரம்பரை வர்றதுதான் நமக்கு வந்து கொடுக்குறோம். இப்ப நம்ம ஆச்சாரிய 32 ஆச்சாரியா இருக்கிறார். இப்ப இதுக்கு முன்னாடி அந்த ஆச்சாரியர்கள் சொல்லிட்டு அதை வந்து அதே ஃபாலோ பண்ணிட்டு வரனால நமக்கு இந்த ஞானம் கிடைக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பகவத்கீதை புக்கை வந்து எவ்வளோ 4 சம்பிரதாயம் இருக்கு. 4 சம்பிரதாய புக்குல இந்த சம்பிரதாய புக்கு தான் வந்து எல்லா இடத்துலயும் கோடிட்டு காட்டியிருக்காங்க. ஏன்னா சில பிரபு பார்த்தா அதுக்குன்னு ரொம்ப எஃபோர்ட் எடுத்து நிறைய அவங்க ஆச்சாரியர்கள் என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதுதான் உண்மை உருதுன்னு நம்ம அந்த புக்கு பேர் வச்சு. எல்லா யூனிவர்சிட்டில இருந்து இந்த புக்கு தான் இருக்கு. ஸ்ரீ சம்பிரதாய புக்கு கிடையாது. இது வந்து விஷ்ணு சிவ சம்பிரதாயத்திலும் கிடையாது, தன சம்பிரதாயம் கிடையாது. அவங்களே எல்லாம் பகவத்கீதை எழுதியிருக்கிறாங்க. ஒரு மாதாஜி நீங்க சொல்றாங்க, ஒரு சொற்பொழிவு ஒரு மாதாஜி வாசிக்குன்னு ஒரு மாதாஜி கர்ணனை பத்தி சூழ்ச்சி சொல்றாங்க. அவங்க தேர் ஓட்டும் போது மண்ணுக்குள்ள குழஞ்ச உடனே வந்து கர்ணன் சொல்றான், கல்லியா கீழே வந்து நீ தானே தேர் ஓட்டி வந்து நீ பேரை வந்து நீ தான் எடுக்கணும், அதை நடக்கிறதுனா எல்லாம் எடுக்க முடியாது. நான் ஒரு நாட்டுக்கு ஒரு சக்கரவர்த்தி, நீ சாதாரண ஒருத்தன், நீ சொல்றதுனால நான் கேட்க முடியாது போடான்னு சொல்லிட்டு அவன் கல்லியும் வந்து செய்ய மாட்டேன். உடனே இவன் என்ன பண்றான், கர்ணன் கீழே வந்து தேரை வந்து ட்ரை பண்றான். அந்த நேரத்துல வந்து ட்ரை பண்ண நேரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா சொந்த பந்தம் எதுவுமே இல்லை, எதுவுமே செஞ்ச கல்வி எல்லாமே மறந்துச்சு, படிச்சது எல்லாமே மறந்து போச்சு. கடைசியில என்ன பண்றான், பகவான் சொல்றாரு அட்ரா, இதாண்டா சரியான சந்தர்ப்பம், அட்ரா அர்ஜுனா அப்படின்னு சொல்றாரு. அந்த அம்மா சொல்ற விதம் பாத்தீங்கன்னா அர்ஜுனனையும் பகவானையும் தவறான கண்ணோட்டத்துல அந்த அம்மா சொற்பொழிவாக்குறாங்க. தவறான சரியான வகையில் உள்வாங்க. அதே கர்ணனுக்கு வந்து பகவான் வந்து அந்த இடத்துல ஒரு ஞானத்தை கொடுக்கிறார், சொல்றாரு. அந்த தேரை தூக்கத்துக்கு முன்னாடி கர்ணனுக்கு போதிக்கிறார். என்ன மாதிரி போதிக்கிறார் தெரியுங்களா? கர்ணன் பேசுறான், என்னையா நான் கற்ற எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கணும், நான் என்னையா மறக்க வச்சுட்டே வருங்க, நீ அதர்ம வழியில போனா ஞானத்தை பெற வேண்டிய இடத்துல கிடைச்சது. ஆனா அந்த வழி போன பாதை தெளிவில்லாத பாதை. நீ தவறாக சொல்லி நான் ஒரு சத்திரியன்னு சொல்லி நீ போய் என்ன பண்ணிருக்க, ஒரு பரசுராமர்கிட்ட போய் நீ என்ன பண்ணிருக்க, சீடரா போய் சேர்ந்திருக்க. கடைசியா நீ சத்திரியன் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அது ஆட்டோமேட்டிக்கா அந்த உன்னோட தர்மம் எல்லாமே அந்த நீ படித்த கலை படிச்ச எல்லாமே வந்து உனக்கு மறக்காது இல்லைங்களா? அப்போ நீ போன பாதை சரியான பாதை இல்லை அப்படின்றது இந்த இடத்துல. அதனால்தான் அவனுக்கு அந்த மாதிரி அவனுக்கு நிலைமை வந்து பகவான் வந்து அவனுக்கு விளக்கம் கொடுக்குறார். அதுக்கப்புறமா என்னையும் இந்த மாதிரி தாழ்த்து குலம், நான் வந்து உயர்ந்த குலத்துல தான் பிறந்தவன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது, உங்களுக்கு எல்லாம் தெரியுது, இப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா என்னையும் இந்த மாதிரி என்ன, அது உன்னுடைய கர்மா. அதுக்கும் கோடிட்டுக்கு சொல்றாரு பகவான். ரொம்ப மகாபாரத ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அந்த மாதாஜி படிச்சது என்னன்னு தெரியல. பகவானையும் அர்ஜுனையும் தாழ்த்தி சொல்லிட்டு இருக்கு அந்த இடத்துல.
அப்ப கேட்கறவங்க 1000 பேர் கேட்கறவங்க என்ன நினைப்பாங்க? பகவானையும் அர்ஜுனன் தவறான ஸோ அதுதான் வந்து குரு சீட பரம்பரை வர ஆச்சாரியர்கள் என்ன சொல்றாங்களோ அதை மட்டும்தான் நாம படிக்கணும், கேட்கணும். அப்பதான் நம்ம அதுக்கு ஒழுக்கமா கரெக்டா அந்த லைன்ல நம்ம சரியா போக முடியும். பாதை சரியான பாதையா இருக்கும். சரிங்களா? இதுக்கும் பாருங்க, வர்ணாச தர்மத்தை பத்தி இங்க ரொம்ப அழகா சொல்றாங்க. குலம் அழிவதால் நித்தியமான குல தர்மம் கெடுகிறது, அதர்மம் அதிகரிக்கிறது, தேவையற்ற தன்மைகள் உண்டாக்குறது, தீய செயல்களால் சமுதாயம் மற்றும் குடும்ப விற்பனைகள் நடைபெறுவதில்லை. குலம் அழிவிடுதல் அப்ப நிச்சயமான குல தர்மம் அங்க கண்டிப்பா அந்த இப்ப என்னுடைய இது பார்த்தீங்கன்னா கோத்திரம் கேட்டீங்கன்னா கிருஷ்ண கோத்திரம். இப்ப என் பையன் கேட்டு பாருங்க, பெரியான்னு சொல்லுவோம். நான் சொல்லி விட்டாச்சு. நம்ம இப்பெல்லாம் மாசம் செய்தி கொடுத்துட்டு இருக்கோம், கூட வரமாட்டேன்றாங்க. கேட்டா நீங்க போப்பா, எனக்கு வேலை இருக்கு, காலேஜ் போகலாம், ஆஃபீஸ் போகணும், ஏதாவது ஒரு காரணம் சொல்றாங்க. பிள்ளைகள் அது மாதிரி இருக்கிறாங்க. இல்லைங்களா? இப்போ கிருஷ்ண கோத்திரம் நான் வச்சிருக்கேன், என்னுடைய கோத்திரமா இருக்கு. அடுத்த தலைமுறைக்கு அதை எடுத்து சொல்லணும். அது எடுத்து சொல்லி அவங்களுக்கு அது முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பண்ண வைக்கணும். நான் ஒத்துக்கிறேன், அவன் படிக்க மாட்டான். ஆனா அவன் சொல்றான், எனக்கு தெரியும்பா, நான் பார்த்துட்டேன்ப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இப்போதைக்கு என்னுடைய எஜுகேஷன் முடிச்சுட்டு நான் வேலைக்கு போகணும், அதுதான் அது என்னோட குறிக்கோள் அப்படின்னு சொல்லுங்கிறாரு. நான் அதுக்குள்ள நேரம் வரும், அந்த நேரத்தை நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு. அது அதர்மமான செயல் தான். அதுதான் வீட்டில் செலுத்து எழுதி வச்சிருக்கேன், பொட்டி வச்சிருக்கேன். இதுதான் நம்மளுடைய கோத்திரம், இதுதான் நம்மளுடைய சம்பிரதாயம், இதுதான் அப்படின்னு டெஸ்டில போட்டு நான் போட்டோட காட்டுறேன் பாருங்க. ஏன்னா அவர் பார்க்கணும் அப்படின்றத. ஏன்னா இந்த காலத்து பிள்ளைகள் அது மாதிரி இருக்கிறாங்க. நம்மளுடைய விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதர்மம்னா என்ன, தர்மம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், இல்லைங்களா? இதனால என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, தேவையில்லாத செயல். அப்ப தீவிரத்தில் சமுதாயம் மற்றும் குடும்ப நற்பணிகளில் நடைபெறுவதில்லை. அப்போ இதெல்லாம் வர்ணாச தர்மத்தையும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்ம வேதத்தை சொல்லிக் கொடுத்தாவே போதும், அதை வந்து வர்ணாச தர்மத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிளாஸ் முடிச்சுப்போம். நம்ம எனக்கு ஒரு கிளாஸ் மீட்டிங் ஒன்று இருக்குது, அதை போகணும். நம்ம நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா 44 இந்த அத்தியாயத்துக்கு நீங்களோட முடிச்சிடலாம். நாளைக்கு 2வது அத்தியாயத்துக்கு நம்ம போடலாம். சரிங்களா? வாங்கிய கல்பத்தராஜ் ஹரே ராம் ராம ராம். ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.